Okay. Hare Pranams Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna. Shall I continue Mataji? Continue Mataji. Okay, ma. Hare Krishna. ஆக நம்முடைய மனித வாழ்வினுடைய குறிக்கோள் என்ன? ஹரே கிருஷ்ணா. நம்முடைய இயல்பாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த பகவத் உணர்வை பக்தி தொண்டு செய்து நம்ம அதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையை குறிக்கோளாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்படி ஒரு உறவு முறை ஏற்படுத்தி நம்ம அதை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அந்த உறவை இதுல முதன்மையான பக்தி தொண்டுங்கிறது ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தேவிப்பது. இப்ப நம்ம எல்லாம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு நம்ம எல்லாரும் ஜெபம் செய்யறோம் இல்லையா? எல்லாரும் ஜெபம் செய்யுங்க. எல்லாரும் ஒரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. இதை இந்த மந்திர ஜபத்தை, இந்த மகா மந்திரத்தை ஜபம் செய்யறதுதான் நம்முடைய முக்கியமான பக்தி தொண்டு அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில பாடமாக ஏற்றுக்கொண்டு நம்ம கடைசி வரைக்கும் இந்த மகா மந்திரத்தை ஜெபிக்கணும் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்போ துன்பத்திற்கு தீர்வு தேடும் கேள்வி என்னது? நம்ம இந்த உலகத்துல பிறக்கிறோம். பிறந்து எத்தனையோ துன்பங்கள் வருது இல்லையா? 3 வகையான துன்பங்கள்லாம் படிச்சிருக்கோம். அந்தந்த இடங்கள்ல நான் விவரமா சொல்றேன். இப்ப பிரம்மசூத்திரத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாத்தோ பிரம்ம ஜிக்னாஷா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பூரணத்தின் இயற்கையை ஆராய்ச்சி செய்வார். பூரணம் யாரு? பகவான் இல்லையா? பூரணத்தின் இயற்கைங்கிறது பகவான் தானே. ஆக பகவானை ஆராய்ச்சி செய்து இறை அறிவு உணர்ந்து பக்தி செய்வது. அதை யாரால முடியும்? பகவத்கீதை பயில தகுந்த மாணவரால் தான் முடியும். பகவத்கீதையை நல்லபடியாக குரு கிட்ட இருந்து கேட்டு தெரிந்து உணர்ந்து அதை சிந்தித்து படிக்கக்கூடிய உண்மையான சிறந்தையான மாணவர்களால் தான் இந்த பகவான் கிருஷ்ணரை பற்றிய உண்மையை நாம புரிந்து கொள்ள முடியும் என்பதை அதுதான் நம்ம துன்பத்திற்கான தீர்வுடைய வேற எதுவும் இல்லை. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை தெரிந்தால் அதுதான் பக்தி தொண்டு. அது நம்ம துன்பத்திற்கான தீர்வாக அமையும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஆக அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு இது. பகவத்கீதையில இது நீங்க நல்லா ஆழமா சிந்திக்கணும். பகவத்கீதை புக்கிலேயே முன்னுரையிலேயே எல்லாமே கொடுத்திருப்பாங்க. பகவத்கீதையில 5 அடிப்படையான கருப்பொருட்கள் உள்ளன, தத்துவங்கள் கூறப்பட்டிருக்கு. என்ன தத்துவம் அப்படின்னா, முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர். முழுமுதற் கடவுள் யாரு? கிருஷ்ணர். அவர் தான் நம்முடைய ஈஸ்வரன், நம்மை ஆளக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பகவத்கீதையில இன்சிஸ்ட் பண்ணி நம்முடைய பிரபுபாதர் எழுதியிருக்காரு. நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் நம் மனதில். அடுத்து ஜீவன் அல்லது உயிர்வாழி. ஆத்மாதான் ஜீவன், உயிர்வாழி. அதை பற்றியும் சொல்லப்பட்டது. மூன்றாவதாக ஜட இயற்கை. ஜட இயற்கை என்கிறது என்ன? பிரகிருதி. நம்ம படிச்சிருக்கோம்ல, இந்த ஜட இயற்கை. இந்த ஜட உலகம் தான் பிரகிருதி. ஓகேயா? அடுத்து காலம் பிறக்கிறோம், அடுத்து வாழ்றோம், அடுத்து முதுகை, நோய், அப்புறம் மரணம், இப்படி வருது இல்ல இந்த காலம். அடுத்து கர்மம், நம்ம செய்யக்கூடிய செயல். இந்த 5 தான் முக்கியமான அடிப்படையான தத்துவங்கள். இதுல பகவான், ஜீவன், பிரகிருதி, காலம் இதெல்லாம் மாறானது, முக்கியமானது. கர்மா மட்டும் மாறக்கூடியது அப்படின்னு சொல்லுது. ஏன்னா இந்த கர்மா அல்லது செயல்கிறது அவரவர்களுடைய தனிப்பட்ட ஒரு உயிர்வாழியினுடைய அவங்க செஞ்ச கர்ம விடையை பொறுத்துதான் அவங்களுடைய செயலா அமையுது. அதனால அது நிலையானதாக கருதப்படாது, அது மாறும். ஹரே கிருஷ்ணா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை உண்மை உருவில் அறிமுகம் பற்றி நம்ம படிக்க போறோம். அடுத்த ஸ்லைடு. இதுல இந்த கண்ணோட்டத்துல நம்ம இதுவரைக்கும் படித்ததுதான் பார்க்க போறோம்.
என்ன பாக்குறோம்? ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் தான், ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பகவான் என்பதற்கான சாஸ்திர பூர்வமான ஆதாரங்கள் பார்த்தோம். யாராவது சொல்ல முடியுமா? நம்ம இப்ப பார்த்தோமே, ஏதாவது ஒண்ணு. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன படிக்கிறோம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படபடன் சொல்லு. ஸ்ரீமத் பாகவதம் ஈஸ்வரன் வெரி குட். பகவத்கீதை சொன்னீங்க. பகவத்கீதை வெரி குட். பகவத்கீதை, பாகவதம், பத்ம புராணம், பிரம்ம சங்கீதை, இல்லையா? வேதங்கள், இது எல்லாமே நமக்கு ஆதாரங்களாக அமையுது. எதற்கு? ஸ்ரீ கிருஷ்ணர் தான் பகவான் என்பதற்கு. ஓகேயா? அடுத்தது பகவானுடனான 5 விதமான ஆன்மீக உறவுகள் பற்றி பார்த்தோம். சாந்தரசம், காசியரசம், இல்லையா? அப்புறம் சாக்கியரசம், அப்புறம் பெற்றோர்கள் உறவு. அடுத்தது என்ன பார்த்தோம்? நண்பராக துணைவியராக துணைவியராக. வெரி குட். அடுத்தது என்ன பார்த்தோம்? நம்முடைய இயற்கை என்ன? நம்முடைய சொருவ நிலை இறைவனுக்கு பக்தி தொண்டு செய்வது. பக்தி தொண்டு செஞ்சு நம்முடைய சொருவ நிலையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று பார்த்தோம். அடுத்தது முதன்மையான பக்தி தொண்டு என்னன்னு பார்த்தோம்? ஹரே கிருஷ்ண ஜபம் ஜபிக்கிறது, மகாமந்திரம். வெரி குட், வெரி குட். ஆக இந்த துன்பம் ஏன் துன்பப்படுறோம் அப்படிங்கறத நம்ம ஆராய்ந்தா அதுக்கான காரணம் நமக்கே புரியும். நம்ம செஞ்ச பாவ விளைவுகளனாலதான் நமக்கு துன்பம், இல்லையா? அப்படிங்கிறது நம்ம பகவானுடைய இறையறிவை நம்ம ஆராய்ந்தால் நமக்கு அது நன்றாக புரியும். இந்த 5 அடிப்படையான தத்துவங்கள் பார்த்தோம். பகவத்கீதையை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மருந்தை எப்படி ஒரு டாக்டரை எழுதி கொடுத்த மருந்தை நம்ம அவருடைய ஆலோசனையின்படி நம்ம அந்த மருந்தை உட்கொள்கின்றோமோ, அதே போல பகவத்கீதையை தகுந்த ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குருவிடமிருந்து நம்ம அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. இப்போ பகவான் பரம பூரண உண்மை யாரு? கிருஷ்ணர். இந்த பரம பூரண உண்மையை எப்படி அறிந்து கொள்றோம்? இது போன L1 படிச்சிருக்கீங்க. அருவ பிரம்மனாக, பரமாத்மாவாக, பகவான் கிருஷ்ணனாக நம்ம உணர்ந்தோம். எப்படி உணர்ந்தோம்? பகவானுடைய உடல்ல இருந்து வரக்கூடிய தேஜஸ் தான் அருவ பிரம்மன். தேஜஸ்னா என்னது? பிரம்ம ஜோதி. அதுதான் அருவ பிரம்மன். அந்த அருவ பிரம்மனை யாரு உணர்றாங்க? ஞானிகள் உணர்றாங்க. அடுத்து நம்மளுடைய இதயத்தில், நம்ம இதயத்தில் மட்டும் இல்ல, எல்லா உயிரினங்களுடைய இதயத்திலும் ஆத்மாவோடு கூட வீச்சிருப்பவர் யாரு? பரமாத்மா. ஆத்மா இருக்கு, ஆத்மா பக்கத்துல சூப்பர் சோல் இருக்கு. சூப்பர் சோல் தான் யாரு? பரமாத்மா. ஓகேயா? அந்த பரமாத்மாவை உணர்வது யாரு? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். யாரு? யோகிகள் தியானத்தின் மூலமாக பரமாத்மாவை உணர்ந்தாங்க. அடுத்து தன்னுடைய பக்தர்களிடம் தனிப்பட்ட உறவு கொண்டு ஆன்மீகமயமான வேலைகளில் பகவான் ஈடுபட்டு பக்தர்களுக்கு அவர் தன்னை பகவானாக காட்சியளிக்கிறார் அல்லது அவர்கள் உணர்ந்தாங்க. ஆக அடுத்த ஸ்லைடு பார்த்தாது. ஹரே கிருஷ்ணா. அருவ பிரம்மன் அப்படிங்கிறது ஹரே கிருஷ்ணா பார்த்தாது. இது எதோடு ஒப்பிடப்பட்டிருந்தா, நம்ம இதையும் படிச்சிருக்கோம் போன்ற வகுப்புலையே. சவுண்ட் சரியா இல்லைன்னா சொல்லியிருக்கோம். அதாவது சூரியனை 3 நிலைகள்ல நம்ம அறியலாம், இல்லையா? சூரியனை பாக்குறோம். காலையில நமக்கு என்ன தெரிகிறது? சூரிய ஒளியை பாக்குறோம், இல்லையா? சூரிய ஒளி. அந்த சூரிய ஒளியை எதோடு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா அருவ பிரம்மனோடு ஒப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து என்ன பாக்குறோம்? சூரியனை அடுத்து க்ளோஸா அடுத்து நம்ம பாக்குறது சூரிய வட்டத்தை பார்க்கிறோம். அந்த சூரிய வட்டம் தான் பரமாத்மா ஒப்பிடப்பட்டிருக்கு. அப்போ சூரிய கிரகத்துக்கு உள்ள என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம்னா அதுதான் பகவான். ஓகேயா? அடுத்த ஸ்லைடு பார்த்தாது. அப்போ சூரிய கிரகத்தின் உள்ளே சென்றவனுக்கு தான் முழுமையான அறிவு தெரியும். அதாவது எப்படி முழுமையான அறிவு? சூரிய கிரகத்துக்கு உள்ள என்னெல்லாம் இருக்கு, என்ன வாயுக்கள் இருக்கு, எந்தெந்த வாயுல இருந்து என்ன கருது வருது, அடுத்து எங்கே உயிர் வாழ்கள் இருக்கா, எப்படிப்பட்ட உயிர் வாழ்கள் இருக்கு,
அப்படிங்கிற முழுமையான அறிவு கிரகத்துக்குள்ள போனவங்களுக்கு தான் தெரியும். யாரும் போய் வந்ததாக தெரியல, நம்ம சொல்லப்படும். அதே மாதிரி சூரியனுடைய கதிர் பற்றியும் சூரியனுடைய மேற்பரப்பு பற்றியும் வந்து அந்த முழுமையா உள்ள போய் பார்த்தவங்களுக்கு இந்த ரெண்டும் தானாகவே தெரிஞ்சிடும். சூரிய கதிர்களை பற்றியும் தெரியும், சூரியனுடைய மேற்பரப்புல இருக்கக்கூடிய வட்டத்தை பற்றியும் தெரியும், சூரியனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இருப்பை பற்றிய அறிவும் அவனுக்கு தெரியும். ஆக சூரிய கிரகத்துக்கு உள்ளே போய் பார்த்தாதான் சூரியனை பற்றிய முழுமையான அறிவு நமக்கு தெரியும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் வேணும் மாதாஜி. சரி. ஆக பகவானை உணர்வது இப்போ இது மூணோட ஒப்பிட்டு இருக்காங்க. எப்படின்னு பாருங்க. பகவானை உணர்வது பிரம்மன் மற்றும் பரமாத்மா பற்றிய அறிவையும் உள்ளடக்கியதாகும். பிரம்மன்கிறது சூரிய ஒளிக்கையோட ஒப்பிடப்பட்டிருக்கு. அதை என்னன்னு சொல்றாங்க? சத்துன்னு சொல்றாங்க. சத்துனா நித்தியம், நித்தியத்துவம் அப்படிங்கிறாங்க, நிலையானது அப்படிங்கிறது. அருவ பிரம்மன் வந்து சத்து, நித்தியத்துவம். பரமாத்மா, நம்முடைய இதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மா சத் சித்து. சத்துனா என்ன? நித்தியம் ஆனது, அதே நேரத்துல சித்துனா ஞானமயமானது, அறிவுமயமானது. ஓகேயா? அடுத்து பகவானுக்கு வந்து சத்து இருக்கு, சித்து இருக்கு, ஆனந்தம் இருக்கு. ஆக பகவான்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன பண்ணுறா, பகவானை அறியறவங்க எதை அறியறாங்க? பகவான் நித்தியமானவர், அறிவுமயமானவர், ஆனந்தமயமானவர் அப்படிங்கிறத அறியறாங்க. ஆக பகவானை அறிஞ்சவங்களுக்கு எப்படி சூரியனுடைய கிரகத்துக்குள்ள போட்டவனுக்கு சூரிய ஒளியை பற்றியும் தெரியும், சூரிய வட்டத்தை பற்றியும் தெரியும், உள்ள இருக்கக்கூடிய சூரிய கிரகத்தை பற்றியும் தெரியும். அது மாதிரி பகவானை அறிந்தவங்க யாரு? பக்தர்கள். அந்த பக்தர்களுக்கு சச்சித் ஆனந்த விக்கிரகமயமான பகவானை அறிந்த பக்தர்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா எதெல்லாம் தெரியும்? பரபிரமனை பற்றி, அருவ பிரமனையும் தெரியும், பரமாத்மா இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவை பற்றியும் தெரியும். ஆனா ஞானிகளுக்கு வந்து பிரம்மன், பரபிரமனை பற்றி தான் தெரியும். அதுலதான் அவங்க வந்து இணையணும்னு நினைப்பாங்க. பரமாத்மாவை பற்றி அறிந்தவங்க வந்து யோகிகள் தான். அந்த யோகிகள் பக்தி செஞ்சுதான் பகவானை உணர முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக பகவான் வந்து சச்சித் ஆனந்த விக்கிரகனா வந்து ரூபமுடையவர், நித்தியமான அறிவுமயமான ஆனந்தமயமான ரூபம் உடையவர். அதுதான் முழுமையான பூரணமானது. பகவானுடைய பற்றிய ஒரு விளக்கம் கேட்ட சச்சித் ஆனந்த விக்கிரக அப்படிங்கிறது நமக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இதுல இருந்து வாழ்க்கைக்கான பாடம் என்ன நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, முழுமுதல் கடவுள், அதாவது பூரண உண்மை ஸ்ரீ கிருஷ்ணரை சச்சித் ஆனந்த விக்கிரகமாக ரூபமுடையவராக அறிந்து கொள்ள முயற்சி செய்து வழிபடுவது முழுமையானது, பூரணமானது, அனைத்தையும் உள்ளடக்கியது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆக பகவான் கிருஷ்ணரை சச்சித் ஆனந்த விக்கிரகமானவர், ரூபமுறை. அப்படிப்பட்டவரை நம்ம அறிந்து கொள்ள முயற்சி பண்ணா நம்ம ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே அறிந்து கொள்ளலாம். பிரம்மனை பற்றி அறியலாம், பரமாத்மா பற்றி அறியலாம். ஆக பூரணமான முழுமையான அறிவு வந்து நமக்கு எப்ப கிடைக்கும் என்றால் பகவானை பற்றி அறிந்தால்தான், கிருஷ்ணரை பற்றி அறிந்தால்தான் நம்ம அதை புரிந்து கொள்ள முடியும். பட்சம் அப்படிங்கிறத நம்ம ஒரு வாழ்க்கை பாடமாக எடுத்துக்கொள்ளணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணன். சரி, இப்போ இந்த பூரண உண்மையை நம் விருப்பப்படி ஆராய்ச்சி செய்து ஏன் உணர முடியாது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். நீங்க கேட்கலாம் இல்லையா? இந்த பூரண உண்மை யாரு? பகவான் கிருஷ்ணர் தான் பூரண உண்மை அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்ப்பா. இதை நம்மளே ஆராய்ச்சி செய்து ஏன் உணர முடியாது அப்படின்னு கேட்டா உணரலாம். எப்படி உணரலாம்? வேத ஞானத்தின் மூலமாக உணரலாம். ஓகேயா? ஏன்னா நம்மளா கற்பனை பண்ணி உணர முடியாது. ஏன்னா நம்மளாம் வந்து ஜீவன்கள் தான், பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க தான். ஆனா பகவானுக்கு கட்டுப்பட்டவங்க. ஆனா பகவான் வந்து நம்மளை கட்டுப்படுத்துபவர். அவர்கிட்ட எந்த குறைபாடு, எந்த அழுக்காரே இருக்காது. ஆனா நம்ம கிட்ட 1000 குறைபாடுகள் இருக்கு இல்லையா? ஆக நம்மால வந்து ஆராய்ச்சி மூலமாக உணர முடியாது. வேத ஞானத்தின் மூலமாக, வேதங்கள் படித்து, ஆன்மீக நூல்களை படித்து,
பகவத்கீதை, பாகவதம் போன்ற நூல்களை படித்துதான் பகவானை அறிய முடியுமே ஒழிய நாமாகவே உணர முடியாது. ஏனென்றால் நாம் பக்குவமற்றவர்கள், பகவான் பக்குவமானவன். நம்ம கிட்ட 4 விதமான குறைபாடு இருக்கு. யாருகிட்ட? உயிர் வாழ்கிட்ட. என்ன குறைபாடு? நம்ம யாருமே பெர்ஃபெக்ட் இல்லை. நம்ம ஏதாவது ஒரு தப்பு செஞ்சுக்கிட்டேதான் இருக்கோம் நிச்சயமா, இல்லையா? நான் உண்மையே தவறே இதுவரைக்கும் செய்யலன்னு யாரும் சொல்ல முடியாது, இல்லையா? பகவான் தான் பெர்ஃபெக்ட். நம்ம நிச்சயமாக தவறு செய்ய முடியல. நம்ம நிறைய அறியாமையில் தான் இருக்கோம். நம்ம கற்றது கடுகளவு தான், அல்லாதது உலகளவு இருக்கு, இல்லையா? அறியாமையில இருக்கிறோம். நம்ம முதலையே பிரகதியில படிக்கிறோம். பெரும்பாலும் இந்த அறியாமையில தான் இருக்கணும். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டி இருக்கு. இன்னொரு மோசமான குணம் என்னன்னா, கூடிய ஏமாற்று குணம் உடையவர்களாக இருக்கணும். இப்ப சாதாரணமாக கூட குழந்தைகள் ஏதாவது நோண்டிட்டு இருப்பாங்க. என்னது இது நம்ம செல்ல வச்சு வேற ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க, விளையாட்டோ அல்லது வேற ஏதாவது பார்த்துட்டு இருப்பாங்க. எப்ப படிக்கலையா அப்படின்னா படிச்சுட்டு தான் இருக்கு அப்படின்னு பெற்றோர்களே ஏமாற்றுவாங்க, இல்லையா? நம்ம கூட ஏமாற்றி இருக்கலாம், இல்லையா? ஆக ஏமாற்றுதல் சின்ன அளவு செஞ்சாலும் அதை ஏமாற்றம் தான். பெரிய அளவுல ஏமாற்றி பணம் பறிக்கிறவங்க இருக்காங்க, அதுவும் ஏமாற்றுகிறவங்க. ஆக மனிதர்களிடையே இருக்கக்கூடிய குணம் ஏமாற்றுகிறோம். அடுத்து நம்முடைய புலன்கள் பக்குவமற்ற புலன்கள். இப்ப கண்ணால ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் நம்ம பார்க்க முடியும், இல்லையா? காதால நம்ம குறிப்பிட்ட ஒரு சவுண்டை, குறிப்பிட்ட தூரத்துல இருந்து வரக்கூடிய சவுண்டை தான் நம்ம உணர முடியும், இல்லையா? இப்ப ஒரு ட்ரெயின் வருது இதுல தண்டவாளத்துல அப்படின்னா அது ரொம்ப தூரத்துல வர்றப்ப நம்ம உணர முடியாது. கொஞ்சம் பக்கத்துல வந்த பிறகுதான் உணர முடியும். ஏன்னா நம்ம புலன்கள் எல்லாம் அந்த அளவுதான் இருக்கு, இல்லையா? இது பக்குவமற்ற புலன்கள். ஆக இந்த 4 விதமான குறைபாடுகள் உடையவர்கள் தான் யாரு? நம்மை போன்ற ஜீவன்கள். ஆனா பகவான் கிட்ட இருக்கிற அந்த குறைபாடே கிடையாது. பகவான் பக்குவமானவர், கேட்கலாம். அடுத்து பகவான் கிட்ட இருந்து வரக்கூடிய சொற்கள்னா உண்மையானது, அழுக்காறு அற்றது. அதை என்னன்னு சொல்றாங்கன்னா அபௌருஷேய அப்படின்னு சொல்றாங்க. அபௌருஷேய அப்படின்னா என்ன அர்த்தம்னா குற்றமற்றது, களங்கம் இல்லாதது, எப்போதுமே தவறாதது. அதான் நம்மளுடைய சொற்கள்லாம் பௌருஷம். பௌருஷம்னா என்ன? குறைபாடு உடையது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம பூரண உண்மையை நம்ம விருப்பப்படி ஆராய்ச்சி செய்து உணர முடியாது. ஏன் உணர முடியாது என்றால் இந்த காரணங்கள் தான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணன். அடுத்தது 3 விதமாக அறிவை பெறலாம். அதை நம்ம ஏற்கனவே எப்படி பெறலாம்ங்கிறத பார்த்தோம். கண்களால் காணக்கூடியது, புலன்களால் அறியக்கூடியது. கண்ணால் ஸ்ரீதேவி மாதாஜி இப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறப்ப நான் தெரிஞ்சுக்கிறோம், இல்லையா? அதை என்னன்னு சொல்றாங்கன்னா பிரத்யட்ச பிரமாணம் அப்படின்னு சொல்றாங்க. கண்களால் காணக்கூடிய ஒரு அறிவை பிரத்யட்ச பிரமாணம், நேரடியாக பார்த்து தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு. அடுத்து அனுமான பிரமாணம்னா, இப்ப நான் அவங்க யாரையும் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க. இந்த 2 பேரை பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்க்கல. இப்ப நானே அனுமானம் பண்ணி இப்படி தங்க மாதாஜி இருப்பாங்க, இப்படி அருள்மொழி மாதாஜி இருப்பாங்க அப்படின்னு வித்தியாசமாக சொல்றேன், நினைச்சுக்கணும், இல்லையா? அவங்களுடைய குரலை வச்சு நானா ஏதாவது கற்பனை பண்ணிக்கிறது. அதுதான் அனுமான பிரமாணம் அப்படிங்கிறது. ஆக இப்படிதான் கற்பனையின் மூலமாக பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்கன்னா இமேஜின் பண்ணிக்கிறாங்க. அடுத்த முக்கியமான பிரமாணம் என்னன்னா சப்த பிரமாணம். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலா படிப்பை பற்றினார். சப்த பிரமாணம்ங்கிறது என்னன்னா அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து கேட்டு அறிவது. இப்ப நமக்கு இந்த போரெல்லாம் நடக்குது, போரை பற்றி நிறைய வதந்திகள்லாம் வருது, இல்லையா? நிறைய லாக்டவுன் எல்லாம் வரும்னு சொல்றாங்க. இது பெட்ரோல் டீசலுக்கெல்லாம் கட்டுப்பாடு ரொம்ப கஷ்டம் எல்லாம் வரும்னு சொல்றாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் பார்லிமெண்ட்ல அழகா விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சு என்ன நிலைமை வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோமே ஒழிய இந்த சும்மா பிரஜல்பா செய்யறாங்கல்ல, இஷ்டப்படி சேனல்ல போட்டுருக்காங்கல்ல, அதெல்லாம் கேட்டு கூடாதுங்கிறாங்க.
இது சும்மா ஒரு உதாரணத்துக்கு பௌதிக உதாரணத்துக்காக சொல்ல. நம்ம இந்த கேட்கக்கூடிய சத்சங்கத்துல கேட்கக்கூடிய ஆன்மீக அறிவை ஒரு குருகிட்ட இருந்து நம்ம கேட்கணும். அது எல்லார்கிட்டையும் கேட்டா நமக்கு தெரியாது. ஏன்னா குரு தான் பகவானோட நேரடியாக தொடர்பு கொண்டவர். பகவான் தான் இந்த வேத அறிவையே யாரு கொடுத்தாரு? பிரம்மா கொடுத்தாரு. ஆக குரு, சாது, சாஸ்திரம் இந்த மூன்று மூலமாக பெறக்கூடிய அறிவுதான் சப்த பிரமாணம். யார் யாரே குரு மூலமாக. குரு சாஸ்திரம் படிச்சு வேதம் படிச்சுதான் நமக்கு சொல்லுவாரு. ஒரு சாது சாதுவும் சாஸ்திரம் படிச்சு வேதம் படிச்சுதான் சொல்றாரு. சாஸ்திரங்கிறது பகவானால் கொடுக்கப்பட்ட வேத அறிவு இல்லையா? பிரம்மாவுக்கு பகவான் தான் வேத அறிவு கொடுத்தார். இதுதான் உண்மையான இந்த சப்த பிரமாணம் தான் உண்மையானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி பிரபுபாதா அவர்கள் எழுதிய அந்த பகவத்கீதையை படிப்பதன் மூலமாக, ஏன்னா அவர் குரு பரம்பரையில வந்தவர், நம்ம உண்மையான அறிவை பெறலாம் என்பதை நம்ம நிச்சயமாக அறிந்து உணர்ந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா மக்கள். ஹரே கிருஷ்ணன். இப்போ இதுல இருந்த வாழ்க்கைக்கான பாடம் சொன்னதான். என்ன பாடம்? குரு பரம்பரையின் மூலம் கீழிறங்கி வரும் பக்குவமான அறிவை நாம் பெற வேண்டும். குரு பரம்பரை எப்படி? இப்ப பகவான் பிரம்மாவுக்கு சொல்றாரு, பிரம்மா நாரதருக்கு சொல்றாரு, நாரதர் யாருக்கு சொல்றாரு? வியாசருக்கு சொல்றாரு இல்லையா? வியாசர் மத்வாச்சாரியருக்கு சொல்றாரு. அப்புறம் நிறைய குருமார்கள் தான் வந்தாங்க. போன்ற குருமார்கள். 22வது குருவாக பகவான் சைத்தன்யர் வருகின்றார். சைத்தன்யர் தான் நமக்கு ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கொடுக்கிறாரு. அடுத்து நிறைய ஆச்சாரியர்கள், நிறைய கோஸ்வாமிகள் எல்லாம் வர்றாங்க. நம்முடைய பிரபுபாதாவுடைய குருவாக வந்தவர் பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி. நம்ம இதுல படிச்சோம். நம்முடைய பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா நமக்கு இஸ்கான் இந்த ஸ்தாபனத்தை ஏற்படுத்திய ஆச்சாரியர் 32வது குரு. ஆக இத்தகைய குரு பரம்பரை மூலமாக வரக்கூடிய பரம ஆன்மீக குரு இடத்திலிருந்துதான் நம்ம என்ன செய்யணும்? நம்ம எது ஆன்மீக நூல்களை பற்றியோ வேதங்களை பற்றியோ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக குருக்களின் வழியாக வரும் சீத தொடராக இருக்க வேண்டும் என்பதை நம்முடைய வாழ்க்கைக்கான பாடமாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். யாரும் அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு நம்ம அந்த பாடத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது சரி, இப்போ அர்ஜுனனுடைய நிலைமைக்கு வருவோம். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைதலும் அவனின் இறுதி முடிவும் என்ன? அர்ஜுனன் என்ன நினைச்சாரு? முதல்ல போரிட வேண்டாம், வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருந்தார் இல்லையா? பரம ஆன்மீக குரு யாரு? பகவான் கிருஷ்ணர். அப்போ அவர்கிட்ட சரணடைந்து விட்டார் அப்படிங்கிறத 2வது அத்தியாயத்துல 6-7 ஸ்லோகங்கள்ல நம்ம படிச்சோம் இல்லையா? முதல்ல ஏன் போரிட வேண்டாம்னாரு? போர் செய்யறதுக்கு தானே குருட்சேத்திரத்துக்கு வந்திருக்காரு. இங்க வந்த பிறகு போர் செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் என்ன? அவருடைய பற்றுதல். தனக்கு எதிர்படையில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய பாட்னர் ஈஸ்வர், தன்னுடைய குரு யாரு அவருடைய குரு. ஹரே கிருஷ்ணா. படிச்சீங்க சொல்லணும், நீங்க அடுத்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரோட குரு மாதாஜி? அர்ஜுனனுடைய குரு. இப்ப கிருஷ்ணரு. துரோணாச்சாரியார். அவர்கிட்ட இருந்ததானே வில்வித்தை எல்லாம் படிச்சாங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்போ போர் செய்யன்னு அவங்களெல்லாம் பார்த்துட்டு அவங்க பொண்ணுட்டும் எனக்கு ராஜ்யமே வேண்டாம்ப்பா, நான் போர் செய்யல, நான் சன்னியாசியா போயிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. என்ன அதுக்கப்புறம் ஒரே குழப்பமா இருந்தாரு. போர் செய்வதா வேண்டாமா என்ற ஒரு குழப்பத்துல பகவான் கிட்ட சரணடைந்தாரு. சரணடைந்த பிறகுதான் பகவான் என்ன செஞ்சாரு? பகவத்கீதையை அவருக்கு 45 நிமிஷத்துல சொல்லி முடித்தார் போர்க்களத்துல. அப்போ அதை கேட்டு கடைசியாக என்ன சொன்னாருன்னா, நான் சொல்றத சொல்லிவிட்டேன், நீ செய்வதை செய்
கரிஷ்யே வச்சனம் தவ என்று கூறி பகவான் என்ன சொல்லிட்டாரு, என்னுடைய ஆணைக்கு இணங்க நீ போர் புரிய முடிவு செய்யணும். என்னுடைய ஆணைக்கு இணங்க நீ போர் செய்தால், உன்னுடைய கடமை, போர் கூட சொல்லல, உன்னுடைய கடமை செய்தால் நீ நலம் பெறுவாய். இல்ல ஓ இஷ்டப்படி நீ போர் நீ உன்னுடைய கடமையை செய்தால், கடமை என்னது அர்ஜுனனுக்கு? போர் செய்தல். அவனுடைய சத்திரிய தர்மமே போர் செஞ்சு மக்களை தாக்குறதா இல்லையா, அதர்மத்தை முடித்து. ஆக அப்படி இல்ல நான் இஷ்டப்படிதான் இருப்பேன் அப்படின்னா அவனுக்கு அழிவுதான் சொல்றத சொல்லிட்டேன், நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல இருந்து என்ன ஒரு ஹரே கிருஷ்ணா என்ன பாடம் நம்ம படிச்சுக்கிறோம்னா, வாழ்க்கைக்கான பாடமாக நாம படித்து கொண்டது என்ன என்றால் என்னது? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாமும் என்ன செய்யணும்? அர்ஜுனனை பின்பற்றி என்ன செய்யணும்? பகவத்கீதை படித்து, பகவத்கீதையில் என்ன கூறியிருக்காரோ பகவான் அதன்படி செய்து நமக்குரிய கடமையை பகவான் உணர்வோடு செய்யணும். அப்படி செய்யாம இல்ல இந்த ஜட இயற்கையினுடைய குணங்கள்ல அகப்பட்டு நம்ம இந்த புலனின்பத்திற்கு ஆளாக்கி நம்ம வாழ்ந்தால் நமக்கு கஷ்டம்தான். திரும்ப பிறப்பு இறப்புங்கிற சூழல்ல அகப்பட்டு கஷ்டத்துலதான் இருக்கணும் அப்படிங்கிற பாடத்தை நம்ம படித்து கொண்டோம். இப்போ பகவத்கீதையும் சனாதன தர்மமும், நம்முடைய தர்மம் என்ன தர்மம்? சனாதன தர்மம். எப்படி இந்த சனாதன தர்மமும் பகவத்கீதையும் ஒண்ணுன்னு சொல்றாங்கன்னா, இந்த பகவான் எப்படிப்பட்டவர்? சனாதனமானவர். சனாதனம்னா என்ன அர்த்தம்னா, நித்தியமானவர், ஆதி அந்தம் இல்லாதவர் இல்லையா. ஆக பகவான் நித்தியமானவர், சனாதனமானவர் அப்படின்னா பகவான் இருந்து வந்த ஜீவன்களும் சனாதனமானவர்தான், நாமும் சனாதனமானவர்தான். புரியுதா? நித்தியமானவர்தான். நாமும்னா நம்முடைய ஆத்மா, நம்முடைய ஜீவாத்மா சனாதனமானது. உடம்பு அழியக்கூடியது. உடம்பு நாம் கிடையாது, அது அழியக்கூடியது. ஆக நமக்கும் பகவானுக்கும் இடையேயான உறவும் சனாதனமானது, நித்தியமானது, எப்பவும் மாறாதது. ஏன்னா அதுதான் நம்முடைய இயல்பு இல்லையா. ஆக இந்த பகவத்கீதையினுடைய நோக்கம் என்ன? ஜீவனுடைய நித்திய கடமையான சனாதன தர்மத்தை புதுப்பிப்பது. நம்முடைய நித்தியமான கடமை என்னது? பகவானுக்கு தொண்டு செய்தல். அப்படி தொண்டு செய்யறப்போ இந்த சனாதனமான தர்மம் நம்ம மனதுல இருக்குல்ல, ஏற்கனவே இருக்கு, இயற்கையிலேயே இருக்கு. நம்ம எல்லாருமே நல்லவங்க தான், யாரும் கெட்டவங்க கிடையாது. இந்த பௌதிக இயற்கையில அகப்பட்டு குணங்களுக்கு கட்டுண்டு இருக்கிறதுனாலதான் நம்ம கிட்ட இந்த கலங்கங்கள்லாம், அந்த 6 விதமான அபராதங்கள்லாம் ஏற்படுது. என்னது ரொம்ப மோசமான குணங்கள்லாம் வருது. ஆக நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த சனாதன தர்மத்தை புதுப்பித்திருந்தா நம்முடைய கடமையாக இருக்கணும். அதுக்காகதான் இந்த பகவத்கீதையை படிக்கிறோம். அதனுடைய நோக்கமும் அதுவே. இதை ஸ்ரீபாத ராமானுஜாச்சாரியர் என்ன சொல்றாருன்னா, சனாதன என்ற வார்த்தையை அவர் சொல்றாரு ஆதி அந்தம் இல்லாதது என்று விளக்கினார். ராமானுஜாச்சாரியார் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்தாபகர் இல்லையா. மத்வாச்சாரியர் பிரம்ம கௌடிய மத்வாச்சாரிய வைஷ்ணவ பரம்பரையை ஸ்தாபித்தவர் இல்லையா. ராமானுஜாச்சாரியர் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை ஏற்படுத்தினார். அவர் சொல்றாரு, சனாதனங்கிறதுக்கு அர்த்தமே என்ன? ஆதி அந்தம் இல்லாதது. ஆக சனாதன தர்மம் அல்லது இந்து தர்மம்னு நம்ம சொல்லக்கூடியது வாழ்க்கைக்கான நெறிமுறை தான். இதுக்கு இன்னைக்கு நேற்று வந்தது. அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. அடுத்த ஸ்லைடு இன்னைக்கு நேற்று வந்ததுன்னு அடுத்த ஸ்லைடு. இதுக்கு இந்த சனாதனத்துக்கு தொடக்கமும் முடிவும் இல்லையே இல்லை. அது எல்லைகளால் வரையறுக்கப்பட முடியாத ஒன்றுதான் சனாதன தர்மம். ஓகேயா. இது எல்லைகளுக்கு உட்பட்டது அல்ல அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரியுதா? அதாவது இங்கிலீஷ்ல இன்பினிட் அப்படின்னு சொல்லுவாங்க, பினிட் இன்பினிட். ஆக ஒரு குறிப்பிட்ட மத பிரிவை சேர்ந்ததாக ஒருபோதும் கருதக்கூடாது. இந்த சனாதன தர்மம் அல்லது இந்து தர்மம் மற்ற ஒரு மத பிரிவு மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு கொள்கையுடைய ஒரு பிரிவை சார்ந்தது அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. புரியுதா?
ஆக எல்லா உயிர்வாளிகள்கிட்ட இருந்தும் பிரிக்க முடியாத ஒரு இன்றியமையாத ஒரு அங்கம், ஒரு பகுதி தான் என்னது, இந்த சனாதனம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த சனாதன தர்மங்கிறது இன்று நேற்று வந்தது இல்லை, ஆதி அந்தம் இல்லாதது. பகவான் எப்படி ஆதி அந்தம் இல்லாததோ அதே போல அவன் கூறிய சனாதன தர்மமும் ஆதி அந்தம் இல்லாதது, இன்ஃபினிட், அதாவது எல்லைகளுக்கு உட்பட்டது அல்ல. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய வாழ்க்கைக்கான நம்ம புரிய வேண்டிய கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து நித்திய குணம், நித்திய தர்மம் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ ஒரு நெருப்பு எரியுது, நெருப்பினுடைய தர்மம் என்னது, நெருப்பினுடைய குணம் என்னது? நெருப்புக்கு பக்கத்துல போட்டா நம்ம எதை உணர்றோம்? வெப்பம் உணர்றோம். அடுத்து என்ன கிடைக்குது நமக்கு? பொருள்களை பார்க்கறதுக்கான ஒளி கிடைக்குது இல்லையா? இப்போ இந்த நெருப்புல இருந்து வெப்பத்தையும் ஒளியையும் பிரிக்க முடியுமா? நம்ம பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது இல்லையா? அது மாதிரி நம்ம உயிர்வாழி இருந்தாங்க, உயிர்வாழிக்கு இந்த சனாதன தர்மத்தை பிரிக்க முடியாது. அந்த பகவான் கிட்ட இருக்கக்கூடிய உறவை பிரிக்க முடியாது, அது நித்தியமானது. ஆகையினால உயிர்வாழி இந்த பகவத் சேவையை பிரிக்க முடியாது. அந்த செய்தி நித்திய தர்மம், அதுதான் உயிர்வாழியினுடைய தர்மம் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானுக்கும் உயர்வாளிக்கும் உள்ள உறவு பற்றி நம்ம எடுத்து பார்க்கிறோம். நாம் பரமபுருஷ பகவானிடம் சேவையின் மூலம் உறவு கொண்டுள்ளோம். நம்ம எல்லாம் பகவானுக்கு சேவை செய்யறதுக்காக இங்க வந்திருக்கோம். முழுமுதல் கடவுள் பரம அனுபவிப்பாளர், உயிர்வாளிகளாகிய நாமெல்லாம் அவர்களுடைய சேவகர்கள். இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணனா என்ன அர்த்தம்? உன்னதமான ஆனந்தம். உன்னதம் கிருஷ்ணாங்கிற பேரே நமக்கு அது சொல்றப்பவே ஆனந்தம் வருது இல்லையா? ஹரே கிருஷ்ணான்னு சொல்றப்பவே ஒரு ஆனந்தம். ஆக எல்லா ஆனந்தத்துக்கும் இருப்பிடமானவர் கிருஷ்ணர் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மாதாஜி, அடுத்தடுத்து கொண்டு போக மாதாஜி, நிறைய ஆனந்தத்தை நாடும் ஜீவன். எல்லா ஜீவன்களும் நம்மெல்லாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். யாராவது துக்கமா இருக்கணும்னு நினைப்போம், அமைதியா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். இப்ப அங்க எங்க போர் நடக்குது, எப்ப எந்த கஷ்டம் வருமோன்ட்டு ஒரு பயத்துல இருக்காங்க இருக்கிறவங்க எல்லாருமே இல்லையா? ஆக நம்ம இந்த போரெல்லாம் முடிஞ்சு எப்ப அமைதி வரும், எப்ப எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கறதுக்காக நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம சாண்டிங் எல்லாம் பண்றோம் இல்லையா? ஆக எல்லாருமே நல்லா சுகமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். ஆனந்தமயோ பயாசாத் அப்படிங்கிறது வேதாந்த சூத்திரம். ஏன்னா பகவான் ஆனந்தமயமானவர். அது போலவே உயிர்வாழ்களும் ஆனந்தத்தையே தேடி அடைகின்றனர் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க்கைக்கான பாடம் என்னன்னா, பகவான் கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் இருக்கே, அது நித்தியமானது, அது அழிவற்றது. உயிர்வாழிகள் அவரோட பகவானோடு உறவு கொண்டு ஒத்துழைத்து அவரது சங்கத்தில் பங்கு கொண்டால் அவர்களும் மகிழ்ச்சி அடைய முடியும். ஆக நாம எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா பகவானோடு ஏதாவது ஒரு உறவு வைத்து, நம்ம 5 விதமான உறவுகள் பார்த்தோம் இல்லையா? அப்படி ஏதாவது ஒரு உறவு வைத்து, ஏதாவது 9 விதமான நவரச பக்தி தொண்டுல ஏதாவது ஒரு தொண்டு செஞ்சு பகவானுடைய சங்கத்தில், அப்படின்னா என்ன, பகவானை பற்றி பேசக்கூடிய சாதுக்களுடைய சங்கத்துல பங்கு கொண்டு நம்ம பகவானை பற்றிய விஷயங்களை கேட்டு தெரிந்து அது பற்றி நினைத்து ஆனந்தம் அடைய முடியும். அதனாலதான் நமக்கு ஆனந்தம் கிடைக்குமே ஒழிய மற்ற இந்த பௌதிக காரியங்களால் கிடைக்கலாம், அதெல்லாம் நிலையானது இல்லை. அப்படின்றத நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்க பகவானுடைய இனிமையான லீலைகளை பற்றி நீங்க கிருஷ்ணா புக் படிக்கிறப்போ, பாகவதம் படிக்கிறப்பெல்லாம் நமக்கு தெரியும். கிருஷ்ணா புக்கு சீக்கிரமா ஆரம்பிப்பாங்க, படிக்கலாம். நம்ம பகவான் இங்கே அவதரித்து தனது பக்தர்களிடம் தான் கொண்டுள்ள அன்பு உறவுகளின் மாதிரியை விருந்தாவன லீலைகளாக காட்டுகிறார். இந்த உலகத்துல பகவான் பிறந்து எல்லார்கிட்டையும் அன்பா இருக்காரு அப்படிங்கிறது. அவன் கோலோக பிருந்தாவனத்திலேயும் எல்லாரும் ஒரு அன்பான உறவு கொண்டுதான் அங்கே வாழ்றாங்க. அதே உறவை இங்கேயே நிலைநாட்டணுங்கிறதுக்காக பிருந்தாவனத்துல பகவான் வளர்றப்போ
கோபியர்களோடு அவர் செய்த லீலைகள் மூலமாக அவர் காட்டுகிறார் என்பதை நாம படிக்கிறப்போ கிருஷ்ணாபுரத்தை பற்றி படிக்கிறப்போ தெரிந்து கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக உலகம், பகவானுடைய உலகம் எப்படி இருக்கும்? பகவத்கீதையில 15.6 சொல்லியிருக்கோம், படிச்சிருக்கோம். பரமவிஷ்ணு பகவானுடைய இருப்பிடத்துக்கு என்ன பேரு யாராவது சொல்ல முடியுமா? அதுக்கு என்னன்னு சொல்றது? பிருந்தாவனம் இந்த பூலோகத்துல இருக்கு, அதுக்கு கோலோக பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லுது. பகவானுடைய பரந்தாமம் அப்படிங்கிறது பகவானுடைய இருப்பிடம், அது கோலோக பிருந்தாவனம். பிரம்ம சங்கீதைன்னு சொல்லியிருக்காங்க. அங்கு போனவங்க திரும்பி இங்க வர வேண்டியது இல்லை. இந்த பூலோகத்துக்கு பிறப்பு இறப்பு நோய் முதுமை இதெல்லாம் அவங்களுக்கு அப்படிப்பட்ட துன்பம் எதுவுமே இல்லை. புரியுதா? அப்போ அந்த ஜட உலகத்தினுடைய மிக உயர்ந்த ஆக கோலோக பிருந்தாவனம் போனாதான் நம்ம திரும்பி வரமாட்டோம். அங்கேயே இருந்து ஆனந்தமான வாழ்க்கை இருப்போம். ஆனா நம்ம நல்ல காரியங்கள் செய்யலாம், செஞ்சிருப்போம். புண்ணிய காரியங்கள் செஞ்சு புண்ணிய லோகங்களுக்கு போவோம். பிரம்மலோகம், சத்தியலோகம், சிவலோகம் இங்கெல்லாம் போவோம். போய் அங்கே போய் நம்ம செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு இன்பத்தை அனுபவிச்சுட்டு திரும்ப இந்த பூலோகத்துக்கு தான் வரணும். வந்து பக்தி பண்ணிதான் கோலோகத்துக்கு தான், பக்தி தொண்டின் மூலமாக தான் பகவானுடைய இருப்பிடத்தை அடைய முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அந்த நித்தியமான உலகம் பகவானே ஆன்மீக உலகம். அந்த வாழ்க்கைக்கான பாடமாக நம்ம இதுல என்ன படிக்கிறோம்? பக்தி தொண்டு செய்து ஆன்மீகத்துல முன்னேறி நம்ம என்ன செய்யணும்? கோலோக பிருந்தாவனத்திற்கு, அது வைகுண்ட லோகத்திற்கு செல்ல விருப்பம் கொள்ள வேண்டும். எல்லாரும் விரும்புறப்பா பக்தி தொண்டு டெய்லி ஜபம் பண்றோம், ஆரத்தி பாக்குறோம், பகவத்கீதையை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம் இல்லையா? இது மாதிரி ஆன்மீகத்துல முன்னேறி நம்ம இன்னும் ஆழமாக பகவானை பக்தி பண்ணி கோலோக பிருந்தாவனம் போகலாம். கிருஷ்ண மாதாஜி. அதை விரும்பாதவங்க யாரும் கிடையாது. அங்க எப்படி போகலாம்? எல்லாருமே விரும்பத்தானே செய்யணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்க, வாசிக்கிறீங்களா? வாசிங்க. அந்த காலோ ஸ்மரன் முக்பாகலேவரம் பிரயாதீச மத்பாவம் யாதி நாஸ்தியத்ர சம்சயக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் எதுக்கு இது இப்ப எல்லாம் நம்ம இன்ட்ரடக்ஷன் தான் படிக்கிறோம். 45 ஆயிடுச்சு. நம்ம இன்னைக்கு பகவத்கீதை முதல் அத்தியாயமே இன்னும் இருக்கு. இதை கடந்து அதை போய் அடையணும். அதுக்காக தான் உங்களை வாசிக்கிறோம். ஓகேயா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இது இன்ட்ரடக்ஷன் தான் படிக்கிறோம். அடுத்து வாழ்வினுடைய இறுதியில் பகவானை எப்படி நினைக்கிறது அப்படின்னா, தஸ்மா சர்வேசு காலேசு மாம் அனுஸ்மர பஸ் அர்ப்பித மனோபுத்தி ராம் சம்சய. அர்ஜுனா, நீ எப்பவுமே இந்த கிருஷ்ண ரூபத்துல நீ என்னை நினை அப்படின்னு சொல்றாரு. நான் இது எப்படி என்னை பார்க்கலையோ என்னுடைய இந்த ரூபத்திலேயே நீ எப்போ நீ நினைச்சுக்கிட்டு உனக்குன்னு உள்ள கடமை என்னவோ அந்த கடமையை செய்யணும். உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன? போரிடுதல். ஆக அந்த போரிடுதலை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு பகவான் அர்ஜுனனுக்கு அறிவுரை சொல்றாரு இல்லையா? அப்போ அப்படி போரிடுறப்போ அந்த போரிடக்கூடிய செயலை, போரிடுதலை எனக்கு அர்ப்பணிச்சிரு. அதனுடைய விளைவெல்லாம் உனக்கு கிருஷ்ணா, எனக்கு இல்லை அப்படின்னு எனக்கு அர்ப்பணிச்சுட்டு உன் மனதையும் அறிவையும் எண்ணில் நிலைநிறுத்தி நீ உன்னிடம் உனது கடமைகளை செய்தால் நீ நிச்சயமாக என்னை அடைவாய். ஆக வாழ்வினுடைய இறுதியில் என்னை எப்படி பகவானை நினைப்பது எப்படிங்கிற கேள்விக்கு நமக்கு என்ன பதில்னா, நம்ம கடமையை செய்யணும். உலகத்துல நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்துறதுக்கான கடமையை கட்டாயம் செய்யணும். அந்த கடமையை யாரை நினைச்சுக்கிட்டு செய்யணும்? பகவானை நினைச்சுக்கிட்டு செய்யணும். அதனுடைய பலாபலங்கள் பகவானே உனக்கு அர்ப்பணிக்கிற நிஷ்காம கர்ப்பமாக செய்யணும். ஓகே, நம்ம படிச்சிருக்கோம். அகர்வமாக செய்யணும். பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு நம் மனசைய அறிவையும் என்ன காரியம் செய்யணும் சரி பகவானுடைய எண்ணத்தில் நிலைநிறுத்தி நாம் நம்முடைய கடமையை செய்தோம் என்றால் கடைசி காலத்திலேயோ பகவானுடைய நினைவில் தான் நாம் அதாவது உயிர் வாழ்க்கைக்கு மரணம் ஏற்படும். அப்ப நிச்சயமாக
அந்த மரணிக்கக்கூடிய உயிர்வாழி யாருடைய லோகத்தை போய் அறிவான், பகவானுடைய லோகத்தை போய் அறிவான் அப்படிங்கிறத பகவான் சொல்றார். அதுக்காக தான் நம்ம ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை இதை ஜபிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அர்ஜுனனுக்கு சொன்னதை நாமும் பின்பற்றுறோமா இல்லையா? பின்பற்ற முயற்சிக்கின்றோம். கட்டாயமாக அர்ஜுனன் அளவுக்கு அர்ஜுனன் தூக்கத்துல கூட கிருஷ்ணா கிருஷ்ணன் தான் நினைச்சுட்டே தூக்குவாரா. நான் ஏற்கனவே உங்களுக்கு கதையெல்லாம் சொல்லியிருக்கேன். ஆக பகவானை நினைத்து கொண்டே நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய தொழில் என்ன தொழிலா இருந்தாலும், ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, ஆசிரியரோ டாக்டரோ இன்ஜினியரோ என்ன தொழில் செய்தாலும் பகவானுடைய நினைவில் நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்யறதுக்கு நாம பயிற்சி செய்ய வேண்டும். இதன் இப்படி செய்தால் இறுதியில் நாம் பகவானை நினைக்கலாம். நினைத்து நம்ம உயிர்வாழிகள் மரணித்தால் அவருடைய பெருநாட்டிற்கு நிச்சயமாக செல்ல முடியும் என்ற வாழ்க்கைக்கான பாடத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுபாதா இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உலகம் முழுவதும் பரப்புறதுக்காக தான் இஸ்கான் ஸ்தாபனத்தை ஏற்படுத்தினாரு இல்லையா? அந்த வயதிலையும் அவர் இஸ்கான் ஸ்தாபனத்தை 108 இஸ்கான் ஸ்தாபனத்தை உலகம் முழுவதும் அவருடைய தள்ளாத 70வது வயதில் உலகம் முழுவதும் 12 முறை சுற்றி இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கத்தை எல்லா நாடுகளிடம் சாதிச்சார் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து என்ன பார்க்க போறோம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்போ இன்ட்ரடக்ஷன் முடிஞ்சிருச்சா ஸ்ரீதேவி மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிஞ்சிச்சு மாதாஜி. சாப்டர் 1 மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில் மேங்களூர் இந்த ஒரு பிளாட்ஃபார்மை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தியவர் யாரு? ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோவிலுடைய இஸ்கான் பெங்களூரினுடைய பிரசிடென்ட், நம்முடைய சீக்ஷா குரு. நம்ம எல்லாரும் பகவத்கீதை பாகவதம் எல்லாம் ஆன்லைன்ல நல்லபடியாக படித்து ஆன்மீகத்துல முன்னேற வேண்டும் என்பதற்காக அயராது பாடுபட்டு வரக்கூடிய ராமகிருஷ்ணா தாஸ் அவர்களுக்கும் அவருக்கு அவருடைய ஆச்சாரியர்களுக்கும் நம்முடைய குருமார்களுக்கும் நம்முடைய வணக்கத்தை தெரிவித்து நம்ம இந்த பகவத்கீதை உண்மை உருவில் படிக்கக்கூடிய இந்த லெவல் 2 வகுப்பை தொடங்குவோமாக. இதுல முதலாவதாக நம்முடைய வணக்கம் யாருக்கு? பிரபுபாதா அவர்களுக்கு. பகவான் ஏன்னா அவர் தான் இஸ்கான் ஸ்தாபகர், ஆச்சாரியர், ஸ்ரீல யாரு பக்தி வேதாந்த பிரபுபாதா அவர்கள். பக்தி வேதாந்த பிரபுபாதா மேற்கத்திய நாடுகள்ல இந்த கிருஷ்ண இயக்கத்தை ஆரம்பத்துல தொடங்கினாரு. ஏன்னா இந்தியாவுல அவருக்கு அவ்வளவு ஆதரவு கிடைக்கல. அதனால 1966ல அவர் நியூயார்க்ல ஸ்ரீல பிரபுபாதா அவங்க அவருடைய ஆச்சாரியர், அவருடைய குரு யாருன்னு சொன்னேன்? பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி அவர்கள். ஆக பிரபுபாதா அவரை பாக்குறப்போ அவருடைய குரு என்ன சொன்னாருன்னா, நீ எல்லாம் ஆங்கிலம் படித்தவர்ப்பா, உனக்கு கிருஷ்ண பக்தியில நீ ஆர்வம் இல்லை. ஆகையினால அங்கே மேற்கத்திய நாடுகள்ல அவங்களுக்கு ரொம்ப ஆன்மீக அனுபவம் இல்லை. ஆகையால் உங்களை போன்ற ஆங்கிலம் படித்த இளைஞர்கள் மேற்கு நாடுகளில் மேலை நாடுகளுக்கு போய் அங்கே கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தொடங்கி கிருஷ்ண பக்தியை பரப்பணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதை நிறைவேற்றுவதற்காக 1920 சான் பிரான்சிஸ்கோவில் போய் அங்கேயும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவித்தார். அங்கே ரத யாத்திரையை நடத்தினார். இந்த ரத யாத்திரையை நடத்துறதுக்கான ஒரு ஆர்வம் அவருக்கு எப்படி வந்தது? நல்ல பாருங்க, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பிரபுபாதா அவர்கள் ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்தார். அவருடைய பூர்வ ஜென்ம ஒரு பிராப்தத்தினால அவருக்கு நம்ம பூர்வ ஜென்மத்துல பக்தியில மேலோங்கி இருந்தோம்னா அடுத்த பிறவியில அந்த பக்தியை தொடர்ந்ததுக்கான ஒரு குடும்பத்தோட பிறப்போம் என்று பகவத்கீதையில படிச்சோம் இல்லையா? ஆக பிரபுபாதா அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு வைஷ்ணவ குடும்பத்துல பிறந்தாரு. அவங்க அப்பா பேரு கௌர் மோகன் டே அப்படிங்கிறது, அம்மா ரஜினி டே. அப்பாவுக்கு ரொம்ப பெரிய நல்ல கிருஷ்ண பக்தர், ஒரு வியாபாரி தான். ஆனா அவங்க தெருவிலேயே கிருஷ்ணர் கோயில் இருக்கும், அங்க போய் பூஜை எல்லாம் செய்வாரு.
இந்த பூஜைக்கு போறப்போ பிரபுபாதாவை கூட்டிட்டு போவாரு. நைட்டு அப்பா வந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் கடையை மூடிட்டு வீட்டுக்கு வந்து கிருஷ்ணரை வழிபட்டு பிரசாதத்தை கொடுத்தாதான் அவர் சாப்பிடுவாரு. பிரபுபாதா அவரோட அப்பாவோடு சேர்ந்து என்ன செய்வாரு, கிருஷ்ணரை வழிபாடெல்லாம் பண்ணுவாரு சின்ன வயசுலயே. அப்போ அவர் வந்து ரொம்ப ஒரு 5-6 வயசு இருக்கிறப்போ இந்த பூரி ஜெகநாத் ரத யாத்திரையை பற்றி கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்ட உடனே அவருக்கு, நமக்கு குழந்தைகள்ல அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அப்ப அவங்க நம்ம சின்ன வயசுல வந்து ஏதாவது களி பண்ணால அல்லது பெரம்பால ஏதாவது பண்ணி விளையாடுவோம் இல்ல, அது மாதிரி தன்னுடைய சிநேகிதர்களை எல்லாம் அழைத்து நம்மளும் ரத யாத்திரை நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் கொண்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அப்பா கிட்ட சொல்றாரு. அப்பாவும் சரிட்டாரு. ஏன்னா அவரும் வந்து வைஷ்ணவ பக்தர் தானே, அவருக்கும் ரொம்ப இஷ்டம் தன்னுடைய மகன் வைஷ்ணவனாக வளரணுங்கிறதுல. ஆகையினால அப்பாவுடைய உதவியோடு அவர் என்ன செஞ்சாரு, இந்த ரதம் செஞ்சு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ரத யாத்திரைய சின்ன வயசுலயே நடத்தினாராம். இதே ரத யாத்திரையை அமெரிக்காவுல போய் 3 தடவை நடத்திருக்காருங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆக மேற்கத்திய நாடுகள்லயும் அவர் வந்து கிருஷ்ண பக்தி ரத யாத்திரை நடத்தினாரு. நிறைய புத்தகங்கள்லாம் எழுதி அதையெல்லாம் விநியோகித்தாரு. நிறைய பிரசங்கங்கள்லாம் செஞ்சு கிருஷ்ண பக்தியை பரப்புனார். யாருடைய கட்டளையை பின்பற்றி, அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி குருவினுடைய கட்டளையை பின்பற்றி அவர் வந்து கிருஷ்ண பக்தியை மேற்கத்திய நாடுகள்ல பரப்பினாரு. அப்புறம் இங்க இந்தியாவுல இருக்கிறப்பவும் நிறைய பிருந்தாவனம் போய் டெல்லிக்கு வந்து அவருடைய ஊர் கல்கத்தா எல்லாம் போய் தான் எழுதிய புத்தகங்களை எல்லாம் எல்லாருக்கும் வந்து கொடுத்து வந்தார். ஓகேயா, அவர் முதலாக வந்து பகவத்கீதை தான் வந்து உண்மை உருவில் எழுதினாரு. எழுதி வந்து அது எப்படி என்ன ஆச்சுங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆக அந்த நேரத்துல தான் எழுதிய இந்த பகவத்கீதை புத்தகத்தை வந்து இந்தியாவுல எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தினால மகாத்மா காந்திக்கு லெட்டர் எழுதினாரு, எழுதினாரு. ஆனா இவருக்கு வந்து சரியான பதில் வரல இல்லையா. அப்போ என்ன செஞ்சாரு, இந்த ஏன்னா வரலன்ன உடனே சரி தன்னுடைய குருவினுடைய ஒரு இதை வந்து நிறைவேற்றுவோங்கிறதுக்காக இவர் மேற்கத்திய நாடுகளுக்கு செல்ல விரும்பினார். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்போ அவர் 1965 மேற்கத்திய நாடுகளுக்கு போய் 77 வரைக்கும் உலகம் முழுவதும் 12 முறை சுற்றி 25 நாடுகளுக்கு போய் ஹரே கிருஷ்ண நாமத்தை பரப்புரை செய்துள்ளார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். நிறைய நாடுகள், அந்த நாடுகளை பற்றி டீட்டெயிலா நமக்கு டைம் கிடைக்கிறப்ப படிப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரியும்னா, இவர் வந்து 1922 தான் தன்னுடைய குருவை சந்திச்சாரு. 1935 வந்து அவர்கிட்ட இருந்து தீட்சை பெற்றாரு. அடுத்து 1959 வந்து அவரு தன் வீட்டை விட்டு சன்னியாசி ஆயிட்டாரு. ஓகேயா. ஆனா அவருடைய 69வது வயசுலதான் ஒரு சரக்கு கப்பல்ல ஒரு அம்மாவுடைய உதவியால அவர் அமெரிக்கா போய் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர பரப்பக்கூடிய இயக்கத்தை அங்கு நிறுவினார். ஓகேயா. அதுக்கப்புறம் எல்லா நாடுகளிலும் போய் இதை பரப்பினார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக உலகம் முழுவதும் பரப்புனாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ரொம்ப டீட்டெயில்டா நம்ம பின்னாடி பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனால ஓரளவு நம்ம இந்த அத்தியாயம் 1 ஆரம்பிக்கலாம் நினைக்கிறேன். பகவானுடைய கருணையினால ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த அருள்னால அது இந்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயில் எங்கே இருக்குன்னா, மேங்களூர்ல தேங்காய் தோட்ட சாலை டோல்கேட் பக்கத்துல இருக்கு, கர்நாடக மாநிலத்துல. அதனுடைய தலைவர் சொலேஜி நாமதாஸ் அவர்கள் பிடெக் படிச்சிருக்காரு ஐஐடி கான்பூர்ல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவர் தான் நமக்கு இந்த வாய்ப்பை வழங்கியிருக்கிறார். அதனால அவருக்கு நம்ம நன்றியை செலுத்துவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ பகவத்கீதைனா என்ன, நம்ம அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பிரச்சனைகளுக்கு பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம் அப்படின்னு சொல்லப்படுது. பகவத்கீதை நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் வருது. அந்த பிரச்சனைகளை வந்து பதிலாக இந்த பகவத்கீதை அமையுதுன்ட்டு மகாத்மா காந்தியே சொல்லியிருக்காரு.
இப்ப நமக்கு இங்கிலீஷ் படிக்கிறோம், அதுல வந்து ஏதாவது வேர்டுடைய மீனிங் தெரியலன்னு வச்சுக்கோங்க, டிக்ஷனரியை ரெஃபர் பண்றோம் இல்லையா? அது மாதிரி நம்ம வாழ்க்கையினுடைய பிரச்சனைக்கான ஒரு தீர்வை அறியறதுக்கு இந்த ஆன்மீக அகராதியாகிய பகவத்கீதையை நாம் ரெஃபர் பண்ணலாம், படிக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக எல்லா உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்குமே இது வந்து பகவத்கீதை ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய புத்தகமாக அமைந்திருக்கு. மகாத்மா காந்தி என்ன சொல்றாருன்னா, பகவத்கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த பகவத்கீதையை படிச்சு அதையே சித்திக்கிறவங்க பாருங்க, அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்துல புது புது அர்த்தங்கள். நீங்களே கூட லெவல் 1ல பகவத்கீதை படிச்சீங்க, இப்ப லெவல் 2ல பகவத்கீதை இன்னும் ஆழமாக படிக்க படிக்க நிறைய அதனுடைய உட்பொருள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்மளே சிந்திக்க ஆரம்பிப்போம். அதைத்தான் சொல்றாரு மகாத்மா காந்தி. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு பெரிய சயின்டிஸ்ட். அவரு பகவத்கீதையை படிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, இது ரொம்ப ஒரு உன்னதமான காவியமாக இருக்கு. இது கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எப்படி படைச்சாரு அப்படிங்கிறத நினைச்சு பாக்குறப்போ, மற்றதெல்லாம் நாங்க செஞ்ச இந்த டிஸ்கவரிஸ், இந்த இதெல்லாம் வந்து கண்டுபிடிப்புகள்லாம் ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் மிஞ்சியதாக காணப்படுது இந்த அற்புதமான பகவானுடைய படைப்புகள் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி மாதாஜி எங்க போயிட்டாங்க? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி எனக்கு மாதாஜி. இப்பதான் கேக்குது மாதாஜி. இவ்வளவு நேரம் வாய்ஸே வரல மாதாஜி, அதனால நானா மாத்தினேன். வாய்ஸ் வரலையா? வாய்ஸ் சுத்தமா கேட்கல, இப்பதான் கேக்குது எனக்கு. ஏன் ஓகே மாதாஜி? மாதாஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, பேசுவோம் மாதாஜி. தெரியல மாதாஜி. மாதாஜி மாதாஜி மற்றவங்களுக்கு கேக்குதா இல்லையா நான் பேசுறது? கேக்குது மாதாஜி, கேக்குதுங்க. ஏன் ஓகே ஸ்ரீதேவி மாதாஜி மட்டும் கேட்கல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஏன்னா நம்ம கொஞ்சமாவது நடத்துவோம் மாதாஜி. ஓகே ஹரே மாதாஜி, நான் கிருஷ்ணா. இப்ப நெக்ஸ்ட் மாத்தவா மாதாஜி? சொல்லுங்க, நீங்க மாத்திடுறேன். Be careful. சாரி மாதாஜி. இஸ்கானே மாதாஜி பகவத்கீதை அதெல்லாம் ஒண்ணுல, நீங்க பாருங்க. பகவத்கீதை உண்மை உருவில் ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்தால் அலைபேசி சேதம் அடைகிறது. சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் இதை பயன்படுத்த முடியாது. இதை அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. இதே போல் கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டு, இப்ப வந்து நம்ம தொலைபேசி வச்சிருக்கோம், நம்மளுடைய இதை வந்து சார்ஜ் பண்றோம். அந்த சார்ஜை வந்து எது வயர் மூலமா தானே வந்து சார்ஜ் பண்றோம். அந்த வயர்ல ஏதாவது வந்து தொடர்பு விட்டுருந்தா நமக்கு சார்ஜ் ஆகுமா? அப்ப அந்த இதுல வந்து தொலைபேசியில நம்ம என்னதான் பேசினாலும் கூட யாருக்கு பேசுறோமோ அவங்களுக்கு வந்து நம்ம சொல்றது போய் சேராது இல்லையா? அது மாதிரிதான் கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையை வந்து சொன்னாரு, அர்ஜுன் சொன்னாரு. அதுக்கு முன்னாடியே விவசாயத்தை சொல்லியிருக்காரு, நம்ம படிச்சோம். ஆக அவர் சொன்ன அந்த பகவத்கீதை பற்றிய செய்தி வந்து அடுத்தடுத்து வந்து சங்கிலி தொடராக அறுபடாமல் இந்த சீட பரம்பரையின் மூலமாக நம்மை வந்து அடையணும். அப்படி வந்தாதான் நமக்கு பகவத்கீதை உண்மை உருவில்ங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட பகவத்கீதை உண்மை உருவில் என்ற ஒரு அறிவை, ஒரு புத்தகத்தை கொடுத்தவர் தான் யாரு? நம்முடைய பிரபுபாதா அவர்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஃபர்ஸ்ட் கீதை வந்து ஒரு சாதாரண புத்தகம் இல்ல. பரந்த மாதாஜி ஒரு 1/4 மணி நேரம் எடுத்துக்கலாமா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் கேட்கிறேன் மாதாஜி. எடுத்துக்கலாம் மாதாஜி, எடுத்துக்கலாம் மாதாஜி, எடுத்துக்கலாம் மாதாஜி. ஏன்னா இனிமேதான் நம்ம இதே ஆரம்பிக்க போறோம். நாளைக்குள்ள முடிக்கணும் மாதாஜி. இன்ட்ரடக்ஷன், ஏன்னா நிறைய நம்ம இன்ட்ரடக்ஷன்ல தெரிஞ்சுக்கிட்டோம், தெரியணும். நம்ம வாழ்க்கைக்கான பாடங்களையே படித்து கொண்டோம் இல்லையா? பட்சமா இல்லையா மாதாஜி? எஸ் ஆர் நோ? ஆமா மாதாஜி. மாதாஜி நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கீதையை வந்து முறையா நம்ம ஆய்வு செய்ய அவங்க 1 வருடம் ஆகும். 1 வருடம் மட்டும் இல்லைன்னா 4 வருடமா படிச்சுதான் இருக்கோம். இன்னும் முறையை நம்ம முழுவதும் அறிந்து கொண்டோம் என்றால் இல்லை.
இப்போ உங்களுக்கு டீச் பண்றப்ப ஓரளவு வந்து புரிதல் அதிகமா இருக்குன்னு தான் நான் நினைப்பேன். 18 நாட்கள்ல நம்மளால வந்து முழுவதுமாக அறிந்து கொள்ள முடியுமான்னா முடியவே முடியாது. செகண்ட் லெவல்ல நம்ம படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் லெவல்ல படிச்சதை விட இன்னும் புரிதல் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஆக இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து ஏனோதானோன்னு இருந்தா கூட செகண்ட் லெவல்ல இன்னும் ரொம்ப கவனம் செலுத்தணும் இல்லையா? இதுக்கு எதுக்காக இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம ஆன்மீகத்துல முன்னேறணுங்கிற ஆரம்பத்தினால கடைசி ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது பகவத்கீதையினுடைய மனநிலை எப்படி? இந்த கீதை ஆரம்பிக்கிறப்போ அர்ஜுனன் எத்தகைய மனநிலையில இருந்தான் அப்படின்னா, அர்ஜுனன் ரொம்ப கலக்கமா மயக்கமா இருந்தான். போர் செய்ய வேண்டாம் என்ற எண்ணத்தில் இருந்தான் இல்லையா? ஒரே குழப்பம் கலக்கம் ஏற்படாதா நமக்கு பகவான் கிருஷ்ணர் இந்த பகவத்கீதையை வந்து சொல்லியிருப்பாரா? நமக்கு இந்த அர்ஜுனனுக்கு சொன்னதே நமக்குதான் இல்லையா? அர்ஜுனனுக்கு அந்த கலக்கத்தையும் மயக்கத்தையும் ஏற்படுத்தியவரே பகவான் தான். ஏன்னா அப்பதான் வந்து பகவத்கீதையை அவன் மூலமாக உலக மக்களுக்கு சொல்ல முடியும்ங்கிறதுக்காக அவர் எல்லாருடைய நலனுக்காகவும் இந்த பகவத்கீதையை கூறினார் அப்படிங்கிறத நம்ம புரியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ டிவிஷன் ஆஃப் 700 verses. அதாவது இந்த பகவத்கீதையில மொத்தம் 700 பதங்கள் 700 ஸ்லோகங்கள் இருக்கு. இதுல பகவான் பேசுறது 574, அர்ஜுனன் பேசுறது 84, சஞ்சயன் வந்து 41. அது திருதராஷ்டிரன் ஒரே ஒரு முதல் ஸ்லோகம் தான் அவர் வந்து பேசுறாரு அப்படிங்கிறது நம்ம அதை படிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனுடைய தீர்க்கமற்ற தன்மை என்ன சொல்றாரு அர்ஜுனன்? போருக்குன்னு வந்துட்டு என்ன ஒன்னும் அவங்கள சமாதானப்படுத்த முடியல. ஒரு இன்சு கூட நிலம் கொடுக்க மாட்டேன் பாண்டவர்களுக்குன்னு சொல்லிட்டான் அர்ஜுனன். கிருஷ்ணரும் தோது போனாரு. ஒன்னும் செய்ய முடியலைங்கிறதுனாலதான் அந்த போருக்கு ஏற்பாடே பண்ணது. அப்போ போருக்கு வந்துட்டு நீ போய் பகவானே தேர ஓடுறாரு. யாருக்காக? அர்ஜுனுக்காக. அப்போ தேர போய் நீ 2 படைக்கு நடுவுல நிறுத்து கிருஷ்ணா அப்படின்னு சொல்றாரு. அப்போ கிருஷ்ணர் போய் நிறுத்துறாரு. ஏன்னா அவருக்கு சாரதி இல்லையா, ஓடுறவர். ஆகையினால அங்க போய் தன் குழப்பத்தை எல்லாம் சொல்றாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு நிலையில கிருஷ்ணர்கிட்ட சரணடைந்தாரு. அப்பதான் கிருஷ்ணர் வந்து அவருக்கு அறிவுரை கூறும் நிமித்தமாக இந்த பகவத்கீதையை பேசினார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆகவே இந்த ஒரு அத்தியாயம் குருட்சேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனன் படைகளை கவனித்தல் அப்படின்னு ஆரம்பமானது. இதை அர்ஜுனனுடைய விஷாத யோகம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அர்ஜுனன் வந்து எதிரியாக இருக்கக்கூடிய படை வீரர்கள்லாம் தன்னுடைய உற்றார் உறவினர்கள், பாட்டனார், குரு அப்படிங்கிறத பார்த்துட்டு ரொம்ப ஒரு மனக்கலக்கம், ஒரு வருத்தம் அடைஞ்சார் இல்லையா? ஆகையினால இதை அர்ஜுனனும் விஷாத யோகம்னு சொல்லுவாங்க. சரி, இதுல நம்ம என்ன பாக்குறோம்னா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பகவான் தான் பூரண உண்மை, பகவான் கிருஷ்ணன் தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பகவானை 3 நிலைகள்ல உணரலாம். பரபிரம்மன், அருவ பிரம்மன், சூரிய ஒளிக்கது மாதிரி, பரமாத்மா சூரியனுடைய வட்டம் மாதிரி, அடுத்து சச்சித் ஆனந்த விக்கிரக பகவான் நம்ம படிச்சோம். அடுத்து வேற என்ன படிச்சோம்? வேத ஞானம் தான் உண்மையான ஞானம். அந்த வேத ஞானத்தை கூறியவர் பகவான். யாரு? அர்ஜுனனுக்கு கூறினார். அடுத்து குருமார்கள் மூலமாக பகவான், குருமார்கள் எல்லாருமே பகவானுடைய பிரதிநிதிகள் தான். அவர்கள் மூலமாக நாம் பகவத்கீதையை அறியணும்னு பார்த்தோம். இந்த அறிவை வந்து எதுல இருந்து நம்ம அறிந்து கொண்டோம்னா வேதங்கள்ல இருந்து. வேதங்களினுடைய சாரம்தான் பகவத்கீதை. ஆகையினால இதுல எந்த குறைபாடும் இருக்காது. ஏன்னா இது பகவானே உபதேசித்தது, பகவானுடைய பாடல். ஆகிய நம்ம எல்லாம் கட்டுப்பாடுடையவங்க, குறைபாடுகள் உடையவங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அர்ஜுனன் வந்து குழப்பம் அடைந்து போர் செய்ய மாட்டேன்னு சொல்றப்போ பகவான் கிட்ட என்னுடைய குழப்பத்தை நீங்க தான் தீர்க்கணும் அப்படின்னு பகவானிடம் சரணடைந்த பொழுது உபதேசிக்கப்பட்டதுங்கிறத பார்த்தோம். அர்ஜுனனுடைய கேள்விகள் இதெல்லாம் பற்றி படிப்போம். அடுத்து உயிர்வாழிகள் வந்து எப்படிப்பட்டவங்க? பகவானுடைய பிரிந்த சக்திகள் தான் உயிர்வாழிகள்.
நாம் எல்லாரும் பகவான் சனாதனமானவர், ஆதி அந்தம் இல்லாதவர். ஆகவே உயிர் வாழ்க்கை ஆகிய ஆத்மாக்களும் ஜீவாத்மாக்களும் சனாதனமானவர்கள் பார்த்தோம். அடுத்து பகவானுடைய உன்னதமான இருப்பிடம் கோலோக பிருந்தாவனம். அந்த கோலோக பிருந்தாவனம் தான் அங்கே இருக்கக்கூடிய சச்சித் ஆனந்த விக்கிரக ரூபமுடைய கிருஷ்ணர் இருக்காரு. ஆனந்தத்தின் இருப்பிடமானதான் பகவானுடைய லோகம். அந்த லோகத்தை அடைவதுதான் நம்முடைய நோக்கம். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படி செல்லலாம் என்றால் பக்தி தொண்டின் மூலமாக செல்லலாம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இது போன ஃபர்ஸ்ட் லெவல்லையே மாதாஜி சொல்லியிருப்பாங்க. இப்போ திருதராஷ்டிரனை பாக்குறோம், அடுத்து யார பாக்குறோம்? அந்த படத்துல யாருமா அது? அடுத்தது மேல அந்த பொருட்டு பண்ணன் வந்து திருதராஷ்டிரன் இருக்காரு. நடுவுல இருக்கிறவர் யாருப்பா மாதாஜி? யாராவது சொல்லுங்க. துரியோதனா மாதாஜி? துரியோதனே மாதாஜி. முதல்ல நடுவுல துரியோதனன். துரியோதனன் கேட்டுக்கிறவரு யாரு? அர்ஜுனன். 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 அடுத்து ஸ்னேக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீமத் பாகவதத்துல நம்ம கேட்கக்கூடிய இந்த பகவத்கீதைனாலும் பாகவதனாலும் எப்படி கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு இங்க உதாரணம் சொல்லியிருக்காங்க. சிரவணம் ரொம்ப கவனமாக சிரத்தையோடு பணிவாக கேட்கணும். இருந்து மாதாஜி கொஞ்சம் நான் ஒரு திருடிக்கிறேன் நான். மாதாஜி கொஞ்சம் மியூட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி நீங்க எடுங்க மாதாஜி, நான் மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க பண்ணிட்டா நான் பேச மாட்டேன் மாதாஜி. சிரவணம். அடுத்து கீர்த்தனம். அதாவது கேட்கணும், கவனமா கேட்கணும், அதை நம்ம பாடணும், அதை பேசணும், பகவானை பற்றி பேசணும். அது ஸ்மரணம், அதை நம்ம திரும்ப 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 நம்ம நினைவு கொள்ளணும். அபாத சேவனம், பகவானுக்கு கொண்டு செய்யணும். அர்ச்சனம், அவருக்கு அர்ச்சனம்னா அவருக்கு வழிபாடு பண்ணணும், வந்தனம் பண்ணணும், பூக்கள்லாம் போட்டு வந்தனம் பண்ணணும். தாசியம், இதை பற்றி விரிவா படிப்போம் பக்தி தொண்டில. தாசியம்னா நம்ம வந்து சேவை பண்ணணும், நண்பனாக இருக்கலாம். ஆத்ம நிவேதனம்னா நம்ம உடல் பொருள் ஆவி அனைத்தையும் பகவானுக்காக அர்ப்பணித்து பக்தி சேவை செய்யணும். இந்த 9 முறைகளும் ரொம்ப எளிமையான முறைகள். சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இதை வந்து கட்டாயமாக எல்லாராலையும் மேற்கொள்ள முடியும். இந்த 9 விதமான ஒரு பக்தி முறைகளையும் மேற்கொள்ளலைன்னா கூட ஏதாவது 1-2 சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் அதையாவது நம்ம வந்து திரும்ப திரும்ப பகவானுடைய சிந்தனையில ஈடுபட்டு நம்முடைய கடமையை செஞ்சு பகவானுடைய பகவானோடு உறவு ஏற்படுத்தி என்ன செய்யலாம்? பகவானுடைய ஆன்மீக அடையலை அடையலாம், உலகை அடையலாம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக இந்த முதல் அத்தியாயத்தினுடைய சுருக்கமாக நம்ம என்ன பார்க்கிறோம்னா, பகவத்கீதையில வந்து எத்தகைய சூழ்நிலையில பகவத்கீதை சொல்லப்பட்டது 1-11 வரைக்கும் பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து பகவத்கீதையில கிருஷ்ணர் வந்து பாண்டவர்கள் பக்கமாக இருந்து போரிட்டாரு. போரிடல அவரு சாரதியா இருந்தாரு. அது 12-20 வரைக்கும் அவர் எத்தகைய ஒரு மங்களகரமான ஒரு அறிகுறிகள் தான் பாண்டவர்கிட்ட காணப்பட்டது என்று பார்ப்போம். அது பகவான் பக்தர்களை வந்து எப்படி காப்பாற்றுவாரு, வாழ்வில வந்து துன்பங்கள் எப்படி வருது, அந்த துன்பங்கள் வந்து எப்படி போக்கலாம் என்பதை பற்றியும் பார்ப்போம். இதுல ஹரே கிருஷ்ண மாதாஜி. 1-2 பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை தான் 1-11. அடுத்தது மாதாஜி இதை பாருங்க. நீங்க சந்தேகம் சொன்னீங்கல்ல, இப்ப சந்தேகம் தான் உட்கார்ந்துருக்காரு. யாருக்கு முன்னாடி? நம்முடைய யாரு அது? திருதராஷ்டிரனுக்கு முன்னாடி சந்தேகம் இருக்காரு. சந்தேகம் யாரு? திருதராஷ்டிரனுடைய காரியதர்சி. அவர் வந்து ஆமா அரண்மனையிலேதான் இருக்காரு. எங்கேயும் போகல, போர்க்களத்துக்கு போகல. இங்கேயே வந்து அவரால் நடக்கக்கூடியதெல்லாம் அவருக்கு ஞான திருஷ்டியில வந்து தெரிஞ்சு அதை வந்து திருதராஷ்டிரனுக்கு சொல்றாரு. ஓகேயா? அவருக்கு அந்த ஞான திருஷ்டியை கொடுத்தவர் யாரு? வியாசதேவர். ஓகேயா? வியாசன் தான் வந்து அவருக்கு இந்த
அந்த ஞான திருஷ்டியே கொடுத்தார். வியாசர் யாருங்கிறத நீங்க பாகவதம் தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ பகவத்கீதை யாருக்கும் கொஞ்சம் ஸ்லோகமாக படிக்கலாம். திருதராஷ்டிரன் தான் முதல்ல பேசுறாரு. யாராவது ஒரு மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அபிஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. இனிமே வந்து எல்லாருமே வந்து அட்டெண்டன்ஸ் வைஸ்ல வாசிச்சுக்கலாம். ஓகேங்களா? அபிஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே வாசிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிர உவாச்ச धर्मक्षेत्रे गुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामका पाण्डवश्चैव हिमकुर्वत சஞ்சயः. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சஞ்சய் கிட்ட திருதராஷ்டிரர் என்ன கேட்கிறாரு, ஏன்னா அவருக்கு பார்வையும் இல்லை, ஞான திருஷ்டியும் கிடையாது. வியாசர் தூக்குறேன்னு தான் சொன்னாரு, எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்ட்டாரு. சஞ்சயனுக்கு ஞான திருஷ்டி கொடுத்தாரு. அப்போ கேக்குறாரு, இந்த குருட்சேத்திரங்கிறது புண்ணிய சேத்திரம். அங்கே வந்து போர் புரியறதுக்காக தான் என்னுடைய மகன்களும் பாண்டவனுடைய புத்திரர்களும் போயிருக்காங்க. அவங்க என்னதான்ப்பா செய்யறாங்க எனக்கு சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. அடுத்த ஸ்லைடு பார்த்தாச்சு. சமாதிதான் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்போ இதுல வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, குருட்சேத்திரத்தினுடைய மகிமையை பற்றி செய்யணும். குருட்சேத்திரங்கிறது ரொம்ப ஒரு புனிதமான இடம். அங்கேதான் வந்து நிறைய நல்ல காரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு இடம், புண்ணிய சேத்திரம் இல்லையா? அந்த தர்ம சேத்திரம், அது தர்ம காரியங்களுக்கான ஒரு இடம் தான் குருட்சேத்திரங்கிறது. டெல்லிக்கு பக்கத்துல இருக்கு. அங்கே என்ன காரியம் நடந்தாலும் நன்மையில தான் முடியும். அப்போ இந்த போர் நடக்குது. அப்ப போர் வந்து தர்மத்தின் வழியில நிக்கிறவங்களுக்கு தான் சாதகமாக இருக்குங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது இவருக்கு திருதராஷ்டிரனுக்கும் தெரியும். ஓகேயா? அதனாலதான் கேக்குறாரு, அந்த தர்மச்சேத்திரை குருட்சேத்திரத்துல, அப்படி மகிமை வாய்ந்த அந்த குருட்சேத்திரத்துல என்னுடைய மகன்களும் பாண்டவனுடைய மகன்களும் என்னதாப்பா செய்யறாங்க அப்படின்னு கேக்குறாரு இல்லையா? அப்ப திருதராஷ்டிரனுடைய நான் மற்றும் எனதுங்கிற மனப்பான்மை இதுல இருந்து அவருடைய உரையிலிருந்து நமக்கு தெரிகின்றது. இதுலயே அந்த பிரிவினையை காட்டிட்டாரு இல்லையா? செல்பிஷ், சுயநலத்தை காட்டிட்டாரு. ஏன் பாண்டுங்கிறது அடுத்த ஸ்லைடு பார்த்தாது, அவருடைய தம்பி தானே இல்லையா? அப்போ அவர் வந்து அந்த ஒரு தம்பி இல்லைன்னா தம்பி பிள்ளைகளையும் இவர் தானே பார்க்கணும், அது தெரியல. சரி, இப்போ இந்த 3 படங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொருத்தருடைய ஒரு உணர்வு எப்படி இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். நீங்க 50 போட்ட படம் மாதாஜி, அந்த படத்தை போடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, முன்னாடி போங்க. ஹரே கிருஷ்ணா. இதுல பண்ணுங்க. என்னென்ன பொருட்கள் எடுத்து செல்வோம் என்று பட்டியலிட இருக்கு. நம்ம பட்டியலிட வேண்டாம், புரிஞ்சுக்கிடுவோம். பிருந்தாவனத்துக்கு போறோம். பிருந்தாவனத்துக்கு போறது சாதாரண பயணம் கிடையாது, அது புனித பயணம். ஏன் புனித பயணம்னு நினைக்கிறோம் மாதாஜி? சொல்லுங்க யாராவது ஒருத்தவங்க. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏன் பிருந்தாவனம் போறது புனித பயணம்? மன அமைதி கிடைக்கும். எதனால கிடைக்குது? யார் வளர்ந்த இடம்? கடவுளை தரிசிப்பதன் கிருஷ்ணர் வளர்ந்த இடம் இல்லையா? கிருஷ்ணர் லீலைகள், பிருந்தாவனம் கிருஷ்ணர் லீலைகள் பிறந்த இடம், புரிந்த இடம். கோபியர்களோடு விளையாடிய இடம், கோவர்த்தன மலையை தூக்கி விட்ட இடம் இல்லையா? நிறைய அரக்கர்களே அசுரர்களே அழித்த இடம். ஆக புனிதமான இடம். நிறைய கோயில்கள்லாம் அங்கே இருக்கு. அப்ப இங்க போறப்போ நமக்கும் வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன உணர்வு வரும்? என்ன உணர்வு வரும் நமக்கு? என்ன உணர்வு வரும் மாதாஜி? கிருஷ்ணருடைய உணர்வுகள், மன மகிழ்ச்சி. மன மகிழ்ச்சி வரும். இப்ப கோயிலுக்கு எதுக்காக போறோம்? மன அமைதிக்காக தானே போறோம் இல்லையா? நம்ம எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் கோயிலுக்குள்ள நுழைந்து விட்டால் நம்ம எல்லா கஷ்டங்களையும் மறந்து வந்து அதுலயே லைஃப் இருக்கு இல்லையா? பகவான் உருவத்தை பார்க்கும் பொழுது, அந்த ஆராதனை பார்க்கும் பொழுது, அது மாதிரி பிருந்தாவனத்துக்கு போனாவே நம்முடைய உணர்வு வந்து பக்தி மயமாக இருக்கும், அமைதியா இருக்கும், ஆனந்தமாக இருக்கும் இல்லையா? அதான் முதல் படத்துல வந்து நாம
தெரிஞ்சுக்கணும். அங்கே போறப்போ நம்ம எதையும் எடுத்துட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வேணா என்னென்ன இடத்த பாக்குறோம் அப்படிங்கிற ஒரு நோட் வச்சுக்கணும். இப்ப பகவான் எங்கெல்லாம் சுற்றி போயிருந்தார் அப்படிங்கிறத பார்ப்போம் இல்லையா. மற்றபடி ஏதாவது உல்லாச பயணம் போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பீச்சுக்கு அல்லது ஒரு கொடைக்கானல், ஊட்டி, இந்த மாதிரி ஒரு தலங்களுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் உல்லாசமா போய் நாள் முழுவதும் உழைத்தவர்கள் கடைசியில ஒரு வார இறுதியில போய் கொஞ்சம் ஜாலியா குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணிட்டு வருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆனந்தத்தை அனுபவிப்பதற்காக போறோம் இல்லையா. உல்லாச யாத்திரை போறோம். அங்க போய் இங்க வீட்டுல இருந்து நிறைய தின்பண்டங்கள், உணவு பதார்த்தங்கள் எல்லாம் கொண்டுட்டு போய் வச்சு சாப்பிடுவோம். அங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். அங்கே ஆனந்தமா இருப்போம்னு வைங்க. நல்லா விளையாடிட்டு பீச்ல எல்லாம் விளையாடி கொண்டு ஆனந்தமாக இருப்போம். ஆனா அந்த ஆனந்தம் நினைக்குமா, ஏதோ அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அடுத்த நாள் அதுக்கு ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி பகிர்வோம், நான் இந்த இடத்துக்கு போனேன், ஊட்டிக்கு போனேன், இதெல்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு மாசம் வேணா சொல்லுவோம், ஒரு 2 மாசம், ஒரு வருஷமே வைங்க. ஆனா இன்னும் ஞாபகம் இருக்காது. ஆனா இந்த புனிதமான இடங்களுக்கு போனா அந்த கிருஷ்ணரை பற்றிய உணர்வு நம்ம மனசுல ஆழமா இருக்கும் இல்லையா. இப்ப சினிமாவிலேயே நம்ம ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் அந்த காலத்துல பார்த்திருக்கோம். அது இன்னும் நம்ம மனசுல ஆழமா இருக்கு. மற்ற படங்கள்லாம் ஆழமா இருக்கா? இல்ல. அதெல்லாம் இது பௌதிகம்ல நமக்கு மறைஞ்சிருக்கு இல்லையா. அது நிலையானது இல்ல அந்த ஆனந்தம் தான். ஆனா புனித தலங்களுக்கு போறது ஒரு நிலையான ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். திருமண நிகழ்ச்சிக்கு போனா என்ன ஆகும், அங்கே போய் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நகைகள், புடவைகள், நல்ல பட்டு புடவை இதெல்லாம் இது பண்ணி அதை பறைசாற்றுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் இங்க வாங்கினேன், அங்க வாங்கினேன், இவ்வளவு ரூபா அப்படின்னு பிரஜல்பம் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் நான் பேசிட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா பேசிட்டு நல்லா இங்கிலீஷ் எல்லாம் சாப்பிட்டு வந்தோம். அவ்வளவுதான் நமக்கு. அது எத்தனை நாளைக்கு ரீல்ஸ் இருக்கும். அப்படி போனா கூட அவங்க யாராவது பேசலைன்னா என்னை கவனிக்கல அப்படிங்கிற ஒரு குறைபாடு தான் ஏற்படுத்தும் ஒழிய ஒரு நிறைவுங்கிறது வராது. இதெல்லாம் பட்டியலிட சொல்லியிருக்காங்க. இது சொல்லிக்கிட்டே போகலான்னு வைங்க. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போகலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு 10 நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக நம்ம பார்க்கக்கூடிய இடம் நம்முடைய உணர்வுல பாதிப்பை உண்டு பண்ணும். நல்ல பக்திமயமான இடத்துக்கு போனா அமைதியும் ஆனந்தமும் நிம்மதியும் கிடைக்கும். மற்ற இடங்களுக்கு போனா கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அது நிலையானது இல்லை. அது மறையக்கூடியதா அப்படிங்கிறது. அடுத்தது மாதாஜி அடுத்த ஸ்லைடு. குருட்சேத்திரத்தினுடைய மகிமையை பார்த்தோம். அந்த தர்மச்சேத்திரத்துல பாண்டவர்களுடைய வெற்றி நிச்சயம்ங்கிறது திருதராஷ்டிரனுக்கும் தெரியும். ஏன்னா பாண்டவர்கள் எல்லாம் தர்மவான்கள். அவங்க தர்மவான்கள் செய்யக்கூடிய சண்டையில அவங்கதான் வெற்றி அடைவாங்க. அது வழிபாட்டு ஸ்தலம்ங்கிறது நம்மளுடைய திருதராஷ்டிரனுக்கு தெரியும். அதனாலதான் சந்தேகமா கேட்கிறாரு என்ன செய்யறாங்க. ஆக இதுல பிரபுபாதா என்ன நமக்கு சொல்றாருன்னா, ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எடுத்துக்காட்டு சில ஒரு குணங்கள்லாம் குறிச்சிருக்காரு. ஒரு தலைவர்னா அது நாட்டை ஆளுநராக இருக்கலாம் அல்லது ஒரு மாநிலத்தை ஆளுநராக இருக்கலாம். அவர் நேர்மையானவரா இருக்கணும். யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காதவரா இருக்கணும். அடுத்து நேர்மையான முறையில மக்களுக்கு தொண்டாற்றக்கூடியவராக இருக்கணும். யாருடைய சொத்தையும் பறிக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது. அதிகாரம் இருக்கு, அவருக்கு தலைமையானவருக்கு அதிகாரம் இருக்கு. அதை தனக்கு கீழாக இருக்கக்கூடிய மந்திரிகள் மற்றும் பகிர்ந்து கொடுத்து நாட்டினுடைய நலனில் அக்கறை கொள்ளணும். அந்த பொறுப்பு அந்த தலைவருக்கு இருக்கணும். பொறுப்பு மிக்கவராக இருக்கணும். நன்றி உணர்வு மிக்கவராக இருக்கணும். நன்றி உணர்வு எப்படி? எல்லா மக்களும் தலைவர் எப்படியோ அவ்வழிதான் மக்களும் இருப்பாங்க. அவையாரே சொல்லியிருக்காரு இல்லையா. கொடி உயர கோல் உயரம் அப்படின்னு பேரு சொல்லியிருக்காங்க. ஆக மக்கள் எல்லாம் வரி பணம் கொடுத்தாதான் நாட்டை நல்லபடியாக எல்லாம் ஒரு நன்மைகளை செஞ்சு நல்லபடியா ஆள முடியும் இல்லையா.
அந்த மக்களுக்கு நன்றி உணர்வா இருக்கணும். மக்களும் வந்து தலைவருக்கு அப்படிப்பட்ட தலைவருக்கு நன்றி உணர்வாக இருக்கணும். செல்வாக்கு மிக்கவராக இருக்கணும். எல்லாரையும் விட உயர்ந்தவராக இருக்கணும். எல்லா வகையிலையும் எல்லா மக்கள்கிட்டையும் தொடர்பு கொண்டவராக இருக்கணும். அந்த தொடர்பு கொண்ட ஒரு வீரர். மக்கள் எப்படி இருக்காங்க அந்த காலத்துல எல்லாம் ராஜாக்கள் என்ன செய்வாங்க, மாறு வேடம் புனைந்து நாடு முழுவதும் சுற்றி மக்கள் எப்படி இருக்காங்கிறத பார்ப்பாங்க இல்லையா? அது மாதிரி மக்களோடு தொடர்பு கொண்டவராக இருக்கணும். மக்களுடைய கஷ்டத்தை பார்த்து இறக்கப்பட்டு அவர்களுக்கு நன்மை செய்வராக இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நன்றி உணர்ச்சி மிக்கவராக இருக்கணும். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரன் வந்து நான் மற்றும் எனது என்ற மனப்பான்மை எதை காட்டுதுன்னா சந்தேகத்தை காட்டுது. அவருக்கு என்ன சந்தேகம்? அவர் எங்கே தன்னுடைய மகன்கள் வந்து தோத்துருவாங்க, பாண்டவர்கள் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தால் வந்த ஒரு சந்தேகம். அடுத்து தன்னுடைய மக்கள் வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவல். அதனால வந்து பாண்டவர்களை வந்து குரு வம்சத்தவர்கள் கூட சொல்ல மாட்டாரு, தன்னுடைய மக்கள் தான் குரு வம்சத்தவர்கள் சொல்வாங்க. ஆக ஏதோ தப்பு நடக்கும், தீமைதான் வரும், ஏன்னா இது வந்து தர்ம சேத்திரத்துல நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறதுல அவருக்கு போரில் தன்னுடைய மகன்கள் வந்து வெற்றி பெறுவார்கள் என்பதில் இவருக்கு ரொம்ப சந்தேகம் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கின்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, பிரபுபாதர் வந்து என்ன சொல்றாருன்னா, தலைவர் தன் சொந்த இடத்தை அவரை போன்றவர்களையே இருக்கிறார். தலைவர் வந்து தன்னை மாதிரி இப்ப பிரபுபாதா வந்து தன்னை மாதிரி பக்தி கிடைக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளை வந்து அரவணைத்து அவர்களைத்தான் தன்னுடைய சீடனாக மாற்றினார். அது மாதிரிதான் ஒரு தலைவர் வந்து அவரை போன்ற ஒரு நல்ல குணமுள்ள மக்களை சேர்த்து அவர்களை வந்து பதவியில அமர்த்தி நன்மைக்கான காரியங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அறிவுரையை சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, நம்முடைய முக்கிய மதிப்புகளை மறுவரையறை செய்ய பகவத்கீதையை அனுமதிக்கிறோம். நமக்கு என்னென்ன இந்த உலகத்துல என்னென்ன காரியம் இருக்கு, எப்படி செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் நம்மளை பற்றி நமக்கு எந்த வகையில மதிப்பு வரும் அப்படிங்கறதெல்லாம் நம்மை பற்றி ஆத்ம சோதனை செய்வதற்குரிய ஒரு அனுமதியை நமக்கு கிடைக்கணும்னா இந்த பகவத்கீதை தான் கொடுக்கணும் நமக்கு. அடுத்து நம் குணத்தை சீர்திருத்துவதற்கும் ஆன்மீக பாதையில் நமக்கு உதவும். இந்த பகவத்கீதை வந்து நம்முடைய குணத்தை சீர்திருத்துவது எப்படி நம்ம படிச்சிருக்கோம். நம்ம கிட்ட 3 விதமான குணங்கள் இருக்கு. ரஜோகுணம் இருக்கு, தாமச குணம் இருக்கு, சத்துவ குணமும் இருக்கு. இந்த 3 குணங்களுமே எல்லாருக்கிட்ட இருக்கு. தாமச குணங்கிறது ரொம்ப சோம்பேறித்தனம், மயக்கமான நிலைமை இல்லையா? இப்ப அடுத்தவங்க சம்பாத்தியத்தை படுத்து சாப்பிட்டுட்டு பேசாம இருக்கிறது, வீட்டுல ஒரு வேலையும் செய்யாம. அவங்க வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படின்னு ரஜோ குணத்திலேயாவது கொஞ்சம் மேற்கொண்டு தன்னுடைய ஒரு வேலையை தேடிக்கிட்டு ரஜோ குணத்துல வேலையை தேடிக்கிட்டு அவன் என்ன செய்யணும், சம்பாதிக்கணும். அதுக்கு ஓரளவு சம்பாதிச்சாச்சு, நமக்கு போதும் இது அப்படிங்கிற ஒரு நிறைவோட தத்துவ குணத்துல உயர்றதுக்கு பாடுபடணும் இல்லையா? இந்த வகையில சீர்திருத்தங்களை மேற்கொள்ளணும்னு சொல்றாரு. அடுத்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்யலாம், ரொம்ப சாந்தமா இன்பமா இருக்கான், நிறைய கண்டுபிடிக்கலாம். அப்போ இவன் வந்து நமக்கு இதற்கு மேல சுத்த சத்துவ நிலையை அடையணும் அப்படின்னு தன்னைத்தானே சீர்திருத்தி கொண்டவர்களுக்கு நமக்கு இந்த பகவத்கீதை உதவி புரிகிறது அப்படின்னு சொல்றோம். ஒரு உண்மையான தலைவரிடம் ஈர்க்கப்படுவதற்கும் உதவுது. ஒரு உண்மையான தலைவர் யாரு? பிரபுபாதாகிட்ட எல்லா சீடர்களும் வந்து அப்பவே நிறைய ஆயிரக்கணக்கான சீடர்கள் வந்து தீட்சை பெற்றாங்க. இப்போ வந்து பல உடல் உபாதைகளுக்கு இடையே இருக்கக்கூடிய நம்முடைய குரு மகாராஜ் யாரு ஜெயப்பதாக குரு மகாராஜ் வந்து அத்தனை இதுலையும் 75,000 பேருக்கு அதிகமான சீடர்களை பெற்றிருக்கிறார். அவருடைய வியாச பூஜை 29ஆம் தேதி இன்னைக்கும் கூட நமக்கு வந்து அங்கே வந்து ராமநவமி கொண்டாடுறாங்க 5 மணிக்கு மேல. ஆகையினால ஏதோ நம்ம தப்பிச்சிட்டோம், 3 மணிக்கு ஆரம்பிச்சதுனால 7 மணி பகவத்கீதை எல்லாம் நடக்கிறது சந்தேகம். இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, பகவத் தர்மம்
தர்மத்தை நிலைநாட்டுதல்னு சொல்றாங்க. சிறந்த தோட்டக்காரர் என்ன செய்வாரு? தன்னுடைய தோட்டத்தை நல்லபடியாக நிர்வாகம் செய்ய நினைப்பாரு இல்லையா? ஆக பகவத் தர்மம்ங்கிறது என்ன? தர்மத்தை நிலைநாட்டணும். தர்மத்தின் தந்தை யாரு? ஸ்ரீகிருஷ்ணர் இல்லையா? நமக்கு தர்மத்தை, சனாதன தர்மத்தை கொடுத்தவர் யாரு? கிருஷ்ணர். ஆக அவர் கூறிய அந்த தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க குருட்சேத்திரம் ஒரு ஒப்பீடு இருக்கு பாருங்க. குருட்சேத்திரங்கிறது புனிதமான ஸ்தலம் இல்லையா? இந்த புனிதமான ஸ்தலத்துல நல்ல காரியங்கள் தான் நடக்கும். இதுல நல்ல காரியங்கிறது நெல் பயிரோடு ஒப்பிடப்பட்டிருக்கு. நெல் பயிர் செழிப்பாக வளர வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அதற்கு ஊடாக தேவையில்லாத களைகள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த தேவையில்லாத களைகளை எல்லாம் களைத்தால்தான் நெல் பயிர் செழிப்பாக வளர்ந்து நமக்கு பலனை கொடுக்கும் இல்லையா? அதே போல இந்த தேவையில்லாத களைகள் போன்றவர்கள் தான் யாரு? திருதராஷ்டிரரின் புதல்வர்களாகிய துரியோதனார்கள். ஆகவே அவர்களை கலைத்து நெல் பயிராகிய தர்மவான்களாகிய யுதிஷ்டரின் தலைமையிலான ஒரு நல்லாட்சி ஏற்படணும் அப்படின்னா இந்த திருதராஷ்டிரரின் புதல்வர்களாகிய துரியோதனார்கள் அனைவரும் களையப்பட வேண்டும். எது போன்று? தேவையற்ற கலைகள் போன்று. எது போன்று யுதிஷ்டருடைய தலைமையிலான நல்லாட்சி வளரணும்னு சொல்றாங்க? நெல் பயிர் செழித்து வளர்ந்தால்தான் நல்ல தானியம் வேணும். அது மாதிரி மக்கள் அமைதியாக எல்லா நலன்களையும் பெற்று வாழ வேண்டும் என்றால் யுதிஷ்டரின் தலைமையில் நல்லாட்சி நடத்த வேண்டும் என்று இங்கு கூறப்பட்டுள்ளது. அடுத்த சைடு பார்த்தாச்சு. இங்க சஞ்சயன் ரெண்டாவது என்ன சொல்றான்னா, திருதராஷ்டிரவாத்து பாண்டவானேகம் பீடம் துரியோதனஸ்ததா ஆச்சாரியமுபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். சஞ்சயன் சொல்றாரு திருதராஷ்டிரன்கிட்ட, மன்னரே நான் சொல்றேன் பாருங்க, உங்க பாண்டுவனுடைய மகன்களால் அனுபவிக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆசிரியரை அணுகி பின்வருமாறு கூறினார் அப்படின்னு சொல்றாரு. இப்போ சஞ்சயன் பாக்குறத அப்படியே டிஸ்கிரைப் பண்றாரு. என்ன சொல்றாரு? உங்க மகன் துரியோதனன் இருக்காரு, நீங்க என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கல்ல, நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்ட்டு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? முதல்ல பாண்டவர்களுடைய படைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறாரு. பார்த்துட்டு அதுக்கு பிறகு தன்னுடைய ஆசிரியர் யார்? அவருடைய ஆசிரியர் துரோணரை அணுகி அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. ஆக அவரை என்ன பேசுறாரு, எப்படி பேசுறாருங்கிறத நாளை பார்க்கலாம். இப்போ சாரி மாதாஜி, நம்ம இன்ட்ரடக்ஷன் எல்லாம் படிச்சதுனால அடுத்து நாளைக்கு நம்ம அநேகமாக முடிச்சிடலாம். எல்லாரும் 2:30க்கே வந்துருங்க. நம்ம சாண்டிங் முடிச்சு கிளாஸ் ஆரம்பிச்சா நாளைக்கு முடிச்சிடலாம். மொத்தம் 47 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை நாளைக்கு முடிச்சிடலாம். முடிச்சுட்டா அடுத்து சண்டே லீவ் தான், மண்டே தான் கிளாஸ். ஓகேயா? சரியா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ரொம்ப தேங்க்ஸ், இவ்வளவு நேரம் இருந்ததுக்காக ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதன்னா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி வைஷ்ணவ கிரந்தை கி ஜெய். நாமாச்சாரிய நமஸ்தே ஜெய். ஹரே கிருஷ்ணா. பிரபுபாதாவுக்கு ஜெய். All glories to assembled devotees. All glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நன்றி மாதாஜி. பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே